லைஃப்ல நாம அந்த மாதிரி வந்து வி ஹாவ் டு எங்க நம்ம குரு மகாராஜ் வராங்களோ, எஸ்பெஷலி தமிழ்நாட்டுக்கு அவர் நிறையவே வருவாருன்ட்டு கேள்விப்பட்டேன். ஸோ அதனால வரும்போது, ஏன்னா அவருடைய டாக்டர்ஸ் எல்லாமே தமிழ்நாட்டுல இருந்து தான். ஸோ அதனால வந்து வரும்பொழுது நீங்க எல்லாரும் அட்வான்டேஜ் எடுத்துட்டு ப்ளீஸ் ஹேவ் எ விசிட் ஆக்சுவலி. எனக்கு நானா லைஃப்ல நாம அந்த மாதிரி அவ்வளவு முடியாம இருக்கிறப்ப கூட மாதாஜி அவ்வளவு தெளிவா ஸ்பீச் கொடுக்கறாரு மாதாஜி. அது உண்மையிலேயே ஒரு கிரேட்டான விஷயம் மாதாஜி. அது ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி உட்காந்துருந்தோம் நாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல தான் உட்காந்தாதான் நமக்கு டீச்சர் சொல்றது வந்து அப்படியே ஃபுல்லா கேட்கும் இல்லையா? இல்ல அதாவது சின்ன வயசுல இருந்தே எனக்கு என்ன பழக்கம்னா ஃபர்ஸ்ட் பெஞ்ச்ல உட்காந்துக்கணும். ஏன்னா அப்பதான் டீச்சர் சொல்றதெல்லாம் கேட்க முடியும். பக்கத்துல யாரும் நம்மள வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. பேசாம இருங்க நம்ம சொல்ல முடியாது. இப்ப நீங்க லாஸ்ட் பெஞ்ச்ல உட்காந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க பாதி கதை தான் இருக்கும் லாஸ்ட் பெஞ்ச்ல இல்லையா? ஸோ அதனால லாஸ்ட் பெஞ்ச் யார் ப்ரிஃபர் பண்றாங்களோ அவங்க வந்து தே வில் பி ஆல்வேஸ் இந்த அட்லீஸ்ட் நிறைய காசிப்ஸ் இருந்தே இருக்கும். ஸோ அங்கே இருந்துமே வந்து நல்லா படிக்கிறவங்களும் உண்டு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ரேப்ட் அட்டென்ஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா காதை வந்து அங்கேயே வைக்கிறது. அந்த மாதிரி ஒரு இது அலர்ட்னஸ் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் தான் இருக்கும். அதுவும் நான் டாலா இருக்கனால என்ன பண்ணுவாங்கனாக்கா, நீ வந்து சென்டர்ல உட்காராத, நீ போய் சைட்ல உட்காருன்னு சொல்லுவாங்க. அதனால எப்பவுமே இந்த கார்னர்ஸ்ல தான் உட்காருவேன் நான் எப்பவுமே. எல்லா கிளாஸ்லயுமே சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெஞ்ச் லாஸ்ட் கார்னர், ஃபர்ஸ்ட் பெஞ்ச் லாஸ்ட் கார்னர், அதுலதான் உட்கார்ந்து உட்கார்ந்து பழக்கம். அதனால அது ஈவன் இன்ஜினியரிங் காலேஜ்ல கூட அது இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கும்போது கூட அதே மாதிரி தான் பண்ணேன். பிஜி பண்ணும்போதும் அதே மாதிரி தான் பண்ணேன். அது மாதிரி நமக்கு அதை கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த இருக்கும். அப்புறமா அந்த பின்னாடி டிஸ்டர்பன்ஸ் இருந்து நம்ம எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னா இந்த மாதிரி தான் எஸ்கேப் ஆக முடியும். அதனால நேற்று குரு மகாராஜ் கிட்ட வந்து அவரை பிரசங்க கேட்கும்போது நினைச்சப்போ, ஸோ ஃப்ரண்ட் ரோ ராதிகா மாதாஜி இந்த பக்கம் செல்வம் பிரபுஜி, ஸோ முன்னாடி உஷா மாதாஜி அப்புறமா வந்தது, அப்புறமா தான் பார்த்தேன் நான், முன்னாடி பார்க்கல நான். அவங்க அப்புறமா வந்திருந்தாங்க. எல்லாரும் உட்காந்து கேட்டோம், நல்லா இருந்தது. செஷன் வாஸ் வெரி நைஸ் அண்ட் தென் ப்ரோக்ராம் வென்ட் வெரி வெல் அண்ட் தென் பிரசாதம் வாஸ் வெரி வெரி நைஸ். அதாவது பொங்கல்னா தமிழ்நாடு பொங்கல் தான். ஸோ தட் வில் பி டேஸ்டி. ஓகே, இந்த மாதிரி பிரசாதமும் நல்லா இருந்தது. ஸோ அங்கே சூழ்நிலைகளுமே வந்து ஒரு மாதிரி நல்ல பாசிட்டிவாக இருந்தது. ஸோ எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சது. அதாவது குரு மகாராஜுடைய பாதங்களுக்கு நமஸ்காரம் சேவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சது. ஸோ தட் அதுவே நமக்கு வாழ்க்கையில போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டேன் நான். ஸோ தட் இஸ் செல்ஃப் இஸ் கிரேட் அப்படின்றது. ஸோ குருவை நம்ம குருவை நம்ம வந்து சேவிச்சுக்கணும், தேடி போகணும். அது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஆனால் எனக்கு நிறைய அவகாசங்கள் அந்த மாதிரி கிடைக்காததுனால போக முடியல முன்னாடி. ஆனால் இப்போ வந்து தைரியமாக வந்து எஸ் போய் தான் ஆகணுன்ற ஒரு, அதாவது எல்லாத்தையுமே நம்ம அடம் பிடிக்க மாட்டோம் இல்லையா? சிலதெல்லாம் நம்ம வந்து அது அடம் கிடையாது, இட் இஸ் அ ரிக்வெஸ்ட், ஸ்ட்ராங் ரிக்வெஸ்டா போட்டு ஓகே. பெர்மிஷன் கிடைக்குமா கிடைக்காதுன்றது ஒரு பெரிய டவுட் இருந்தது. கிடைச்சது. எல்லாமே இறைவனுடைய அருள், குரு பரம்பரானுடைய கருணை. ஓகே, நம்ம இப்போ நீங்க எல்லாரும் தாமோதர அஷ்டகம் பாடிட்டீங்களா? மாதாஜி இன்னும் சரியா ஃபுல்லா பாடல மாதாஜி. அப்படியா? சரி, விட்டு விட்டு தான் பாடினேன். நீங்க எல்லாரும் மியூட்ல இருந்து பாடுங்க, இல்ல என்னோட சிங்கப் ஆகி பாடுற மாதிரி இருந்தா நீங்க அதே மாதிரி கூட பாடுங்க, ப்ராப்ளம் இல்லை. உங்களால வந்து அந்த லைன் வந்து நான் ஒரு இடத்துல பாடும்போது நீங்க ஒரு இடத்துல பாடினா நீங்க மியூட்ல இருந்து எல்லாருமே பாடுங்க. ஓகே, நோ இஷ்யூஸ் அப்பா. नमामीश्वरं सच्चिदानन्दरूपं रसकुण्डलं गोकुले व्रजमानम् यशोदाभियो लोकलादवमानम् परामृष्टमत्यन्त तोदृतगोप्या रुदन्तं मुहुर्नेत्रं युग्मं मृजन्तम् कराम्बोजयुग्मेन शाटङ्कनेत्रम्
मुहुश्वासकम्पातिरेकाङ्ककन्ता सिदग्रैवं दामोदरं भक्तिबदाम् इति ते स्वलीलाभिरानन्दकुण्डे स्वमोषं निमज्जन्तम् अज्ञापयन्तम् ताडीये सिदग्नेषु भक्तैर्जितत्वम् पुनः प्रेमतस्तं शतावृत्ति वन्दे परं देवमोक्षं न मोक्षावधिं वा न चान्यं प्रणेहं परे सादपि हितं ते वपूर्णात् गोपालबालान् सदा मे मनस्या अविराष्टां किमन्यै इदं ते मुहाम्बोजम् अत्यन्तनीलै वृतं कुण्डलै स्निग्धा रक्तैश्च गोप्या उहुश्चुम्बितं बिम्बारक्ताधरं मे मनस्या विराष्टम् आलं लक्षलाभै नमो देव दामोदर अनंत विष्णु प्रसीद प्रभो दुःखजलाभिमग्नम् कृपा दृष्टिवृष्याति दिनं बतानो रहने क्षमामज्ञं येदाक्षिदृश्या कुबेरात्मजौ बद्धमुतैव यद्वत् मया मोक्षितौ भक्तिभजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वकामे प्रयच न मोक्षे ग्रहो मेऽस्ति दामोदरेका नमस्तेऽस्तु दाम्ने स्फुरदीप्तिदाम्ने पदीयोधरायात्य विश्वास्य दाम्ने नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्तलीलायै देवाय तुभ्यम् नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्त्यलीलायै देवाय तुभ्यम् हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय वासुदेवाय नमो भगवते वासुदेवाय ओम नमो ओम नमो भगवते भगवते वासुदेवाय नमो भगवते वासुदेवाय ओम नमो ओम नमो भगवते भगवते वासुदेवाय जय राध माधव कुंज बिहारी जय माधव कुंज माधव बिहारी
राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रजजन यशोदनन्दन रंजन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रंजन यमुनी रावण चारी यमुनी रावण चारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्ण हरे कृष्ण माता जी வாழ்க வளமுடன் नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्यां नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयामुदीरयेत् नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयाम् भगवत्य उत्तमश्लोके भगवती नैस्तिकी
55வது ஸ்லோகம் இல்லையா? ஜெய மகாலட்சுமி மாதாஜி பார்ப்பீங்களோ? ஒரு நிமிஷம் இருங்க. ஜோதி இளங்கோ மாதாஜி அன்மியூட் பண்ணிருக்கீங்க, வாசிக்க. நான் அவங்க நெக்ஸ்ட் வாசிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் இந்த ஒரே ஒரு ஸ்லோகம் வாசிக்கிறேன், நீ நெக்ஸ்ட் வாசி. சத்வம் விசக்ஷய மிருகசேஷ்டிதம் ஆத்மனோ அந்தஸ் சித்தம் நியச்ச ஹ்ருதி கர்ணதுனீம் ச சித்தே ஜஹி அங்கனாஸ்மரமம் அசத்ன யூதகாதம் பிரிஹீனி ஹம்ச சரணம் விரம கிரமேண. எஸ், வாசிகள். हरे कृष्ण माताजी. हरे सत्वं विचक्ष्य मृगचेष्टितम् आत्मनोऽन्ध निचित्तं नियच्च हृदि कर्णधूनिं च चित्ते जहि अङ्गनाशम् असत्तमयूदकादं विलीहि हंसचरणं विरमक्रमेण. ச அந்த மனிதன், துவம் நீ, விசக்ஷய கருதுதல், மிருகசேஷ்டிதம் மானின் செயல்கள், ஆத்மனக தனது, அந்தக அகத்தினுள், சித்தம் உணர்வு, நேயச்ச ஹிருதி இதயத்தில், கர்ணதுனி செவி வழியே கேட்டு, ச மேலும், சித்தே உணர்விற்கு, ஜஹி விட்டுவிடுதல், அங்கனாசிரமம் இல்லற வாழ்க்கை, அசத்தம மிகவும் வெறுக்கத்தக்க, யூதகாதம் ஆண் பெண் பற்றிய கதைகள் நிறைந்தது, பிரிணீகி ஏற்றுக்கொள், அம்ச சரணம் முக்தியடைந்த ஆத்மாக்களை சரணடைதல், விரம பற்றற்றவனாகி, கிரமேண படிப்படியாக. மொழிபெயர்ப்பு பொருளுரை எழுதியவர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத் கி ஜெய். அன்பார்ந்த மன்னனே, மானின் உருவக நிலையினை சற்று புரிந்து கொள்ள முயல்வாயாக. உன்னை பற்றிய முழு உணர்வுடையவனாகி பலம் தரும் செயலினால் தேவலோகத்திற்கு உயர்வு பெறலாம் என்பது பற்றி கேட்பதனால் உண்டாகும் மகிழ்ச்சியினை துறந்து விடுவாயாக. முற்றிலும் பாலுறவு நிறைந்ததும் அது தொடர்புடைய கதைகள் நிறைந்ததுமான இல்லற வாழ்க்கையினை துறந்து விடுவாயாக. விடுதலை பெற்ற ஆத்மாக்களின் கருணையின் மூலம் முழுமுதற் கடவுளை சரணடைவாயாக. இவ்வழியே அருள் கூர்ந்து உலக வாழ்வில் உனக்கிருக்கும் கவர்ச்சியினை விட்டு விடுவாயாக. பொருளுரை. ஸ்ரீல நரோத்தம தாச தாகூர் தமது கவி உரையில் கூறுகிறார். கர்மகாண்ட, ஞானகாண்ட, கேவல விஷேர பாண்ட, அம்தே மலியா ஏபகாய, நானா யோகி சதாபிரே கதர்ய பக்ஷணஹரே, நார ஜன்ம அதக பாதே யாய. பலம் தரும் செயல்களும் மனயோகங்களும் நச்சு நிறைந்த பாத்திரங்களாகும். அமுதென நினைத்து அதனை உண்போன் பல்வேறு பிறவிகளில் பல்வேறு உடல்களில் பலவிதமாக துன்பங்கள் அடைகிறான். இது போன்ற மனிதன் புத்திக்கு பொருந்தாதவற்றை எல்லாம் உண்கிறான். மேலும் புலனின்பம் எனப்படும் அவனது செயல்களினால் கண்டனத்திற்கும் ஆளாகிறான். மக்கள் பொதுவாக உலகச் செயல்களின் பலந்தரும் விளைவுகளிலும் மன யூகத்திலும் மயங்குகின்றனர். மேலும் அவர்கள் தேவலோகத்திற்கு உயர்வு பெறவும் பிரம்மஜோதியில் ஒன்று கலக்கவும் விரும்புகின்றனர். அல்லது நாக்கு மற்றும் பிறப்பொறுப்பின் இன்பத்தில் மயங்கி இல்லற வாழ்வின் மத்தியில் தம்மை வைத்துக் கொள்கின்றனர். மாமுனிதவர் நாரதர் மன்னன் பர்ஹிஷ்மான் தன் வாழ்நாள் முழுவதும் கிரகஸ்தாசிரமம் எனப்படும் இல்லற வாழ்விலேயே கழிந்துவிட அனுமதிக்க கூடாது என்று அவருக்கு அறிவுறுத்துகிறார். இல்லற வாழ்க்கை என்பதற்கு பொருள் ஒருவன் தன் மனைவியின் கட்டுப்பாட்டின் கீழ் வாழ்கிறான் என்பதாகும். ஒருவன் இவற்றையெல்லாம் துறந்து தன்னை பரமஹம்ச ஆசிரமத்தில் எனப்படுவது முழுமுதற் கடவுளின் ஆசிரமம் ஆகும். அவரையே ஆன்மீக குரு சரணடைந்திருக்கிறார். உண்மையான ஆன்மீக குருவின் அடையாளங்கள் ஸ்ரீமத் பாகவத்தில் 11.3.21 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தஸ்மாத் குரும் பிரபத்யேத ஜிக்ஞாசு ஸ்ரேய உத்தமம் சப்தே பரேச நிஷ்ணாதம் பிரம்மணி உபசமாஸ்ரயம். உண்மையான இன்பத்தினை அடைய வேண்டும் என்று உறுதியாக விரும்புவன் நற்குரு ஒருவரை அடைந்து அவரிடம் தீட்சை பெற்று அவரை சரணடைதல் வேண்டும். ஆன்மீக குருவின் தகுதி என்னவென்றால், சாத்திரங்களின் முடிவினை ஆய்வினாலும் விவாதங்களினாலும் உணர்ந்து அம்முடிவினை பிறர் ஏற்கும்படி செய்யும் திறன் பெற்று இருத்தலே ஆகும். முழுமுதற் கடவுளை சரணடைந்து உலகியல் கருத்துக்கள் அனைத்தையும் துறந்திருக்கும் இதுபோன்ற சான்றோர்களே ஆன்மீக குரு என்று அறியப்படுகின்றனர். பரமஹம்சர் எனப்படுவர் முழுமுதற் கடவுளான பரபிரம்மத்தை சரணடைந்தவர். பரமஹம்ச குருவை சரணடைபவன். மாதாஜி கொஞ்சம் மேலத்துக்கு மாதாஜி.
பயிற்சி மற்றும் உபதேசத்தினால் படிப்படியாக உலக வாழ்விலிருந்து விலகி இறுதியில் வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைகிறான். அங்காசிரமம் அசத்தம யூதகாதம் என்பது அருமையான கூற்று. பெண் என்னும் மாயையின் பிடியில் இவ்வுலகம் முழுவதுமே சிக்கியிருக்கிறது. ஒருவன் தனது மனைவி என்னும் பெண்ணால் மட்டுமன்றி பல்வேறு பாலுறவு இலக்கியங்களினாலும் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறான். உலக வாழ்வில் ஒருவன் சிக்கிக் கொண்டதற்கு இதுவே காரணமாகும். அருவருப்புக்குரிய இத்தொடர்பினை ஒருவன் தனது முயற்சியினால் மட்டுமே விட்டுவிட முடியாது. மாறாக அவன் பரமஹம்சர் எனப்படும் ஆன்மீக குருவனை சாதல் வேண்டும். அப்போதுதான் அவன் ஆன்மீக வாழ்வை என்னும் நிலைக்கு படிப்படியாக உயர முடியும். தேவலோகத்திற்கு உயர்வதற்கு அல்லது பரம்பொருளுடன் இணைவதற்கு ஒருவனை தூண்டும் உயரிய வேத பாடங்கள் ஆற்றோல் குறைந்தற்குத்தான். இவர்கள் பகவத்கீதையில் மாயா பகிர்த ஞானா, மாயையினால் ஞான சூனியமானவர்கள் என்று கூறப்படுவர். உண்மை ஞானம் என்பது உலக வாழ்வின் துன்ப நிலையை புரிந்து கொள்ளுதலே ஆகும். உண்மையில் விடுதலை பெற்றிருக்கும் ஆன்மீக குருவனை ஒருவன் சரணடைதல் வேண்டும். பின்னர் படிப்படியாக தன்னை ஆன்மீக நிலைக்கு உயர்த்தி கொள்வதன் மூலம் உலக வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டும். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் சரணம் என்னும் சொல் தெய்வீக முனிவர் வாழும் குடிலை குறிப்பிடுவதாக கூறுகிறார். முனிவர்கள் காட்டில் தனிமையான இடத்திலோ அல்லது எளிமையான குடியிலோ வசிப்பர். ஒரு முனிவர் அல்லது அடியவர் அமைதியாக காட்டிற்கு சென்று அங்கு குடிலில் வாழ்வது அவருக்கு நன்மை அளிக்கலாம். ஆயினும் ஒருவர் சமய போதகராகி மேலை நாடுகளில் உபதேசிக்க சென்றால் அவர் அங்கு ஆடம்பரமான அடுக்குமாடி வீடுகளில் வாழ்ந்து பழக்கப்பட்ட மனிதர்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆகையினால் இக்காலத்தில் ஒரு முனிவர் மக்களை வரச் செய்வதற்கும் அவர்கள் கிருஷ்ண உணர்வை பெறுவதற்கும் முறையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் முதல் தடவையாக பெரிய நகரங்களில் வாழும் மக்களை கவர்வதற்காக தெய்வீக துறவிகள் தங்குவதற்கு மாளிகை போன்ற வீடுகளையும் மோட்டார் வண்டிகளையும் அறிமுகம் செய்தார். இதிலுள்ள உண்மை என்னவென்றால் ஒருவன் தெய்வீக துறவிகளுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதே ஆகும். இக்காலத்தில் மக்கள் தெய்வீக துறவிகள் அல்லது முனிவர்களை தேடி காட்டிற்கு செல்வதில்லை. ஆகையினால் முனிவர்களும் துறவிகளும் உலக வாழ்வின் நவீன வசதிகளுக்கு பழக்கப்பட்டுவிட்ட மக்களை கவர்வதற்காக அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்காக பெருநகரங்களுக்கு வரவேண்டியிருக்கிறது. பின்னர் படிப்படியாக அம்மக்கள் மாளிகைகளும் அடுக்குமாடி வீடுகளும் தேவையற்றவை என்று கற்றுக்கொள்கின்றனர். உண்மையான தேவை என்பது சத்தியமாக கூடிய எவ்வழியிலேனும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதுவே ஆகும். ஸ்ரீல ரூபச கோஸ்வாமியின் கட்டளைப்படி அநாசக்தஸ்ய விஷயான் யதாகம் உபயுஞ்சதக நிர்பந்தக கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராக்கியம் உச்சதே. ஒருவன் அனைத்து வகை பற்றினையும் ஒழித்து அதே சமயம் எல்லாம் கிருஷ்ணருடன் தொடர்புடையவையே என்று ஏற்றுக்கொள்வதனால் அவன் தனக்கென எதுவும் வேண்டா நிலையை எய்தியவனாகிறான். பக்தி ரசாமிர்த சிந்து 1.2.255. ஒருவன் உலக சொத்துக்களின் மீது பற்று வைக்கக்கூடாது. ஆயினும் கிருஷ்ண பக்தி இயக்கனை பரப்புவதற்காக அவ்வியக்கத்தில் செல்வங்கள் ஏற்றுக்கொள்ளப்படலாம். அதாவது அவற்றை யுக்த வைராக்கியத்திற்காகவும் துறவு நெறிக்காகவும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று அறிக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜோதி மாதாஜி. ராஜோவாச்ச ஸ்ருதம் அன்வீக்ஷிதம் பிரம்மன் பகவான் யத் அபாஷத நைஜானந்தி உபாத்யாயः கிம் நா பிரியோர் விதுர்யதி. எஸ் மாதாஜி வாசிங்க. ராஜா உவாச்ச அரசர் கூறினார், ஸ்ருதம் கேட்டது, அன்வீக்ஷிதம் கருதப்படுதல், பிரம்மன் ஓ அந்தனரே, பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த, யத் எது, அபாஷத நீ கூறியது, ந இல்லை, ஏதத் இந்த, ஜானந்தி அறிதல், உபாத்யாயாக பலந்தரும் செயல்களின் ஆச்சாரியர்கள், கிம் ஏன், ந பிரியோகு அவர்கள் உபதேசிக்கவில்லை, விதுகு அவர்கள் அறிந்தது, யதி இருந்தும். மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கியவர் ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மன்னர் பதில் கூறினார், போற்றுதலுக்குரிய அந்தனரே, நீ கூறிய அனைத்தையும் நான் கவனமுடன் கேட்டு ஆழ்ந்து சிந்தித்து பார்த்ததில் என்னை பலந்தரும் செயலில் ஈடுபடுத்திய ஆச்சாரியர்கள் அனைவரும் இந்த ரகசிய ஞானத்தினை பற்றி ஏதும் அறியாதவர்கள் என்று கருதுகிறேன். அன்றி அறிந்தவர்களாயின் ஏன் அவர்கள் எனக்கு அதனை விளக்கவில்லை? பொருளுரை. வாழ்க்கையின் உண்மை லட்சியம் என்னவென்று சமுதாயத்தில் ஆசிரியர்கள் என்றும் தலைவர்கள் என்றும் சொல்லிக் கொள்வோர்களுக்கு ஒன்றும் தெரியாது. இவர்கள் பகவத்கீதையில் மாயையா பக்குதே ஞானாகா என்று பேசப்படுகின்றனர். ஒரு வகையில் பெரிய அறிஞர்களைப் போல் தோன்றுவர். ஆனால் உண்மையில் அவர்களின் அறிவு மாயா சக்தியின் பாதிப்பினால் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கும். உண்மையான ஞானம் என்பது கிருஷ்ணரை தேடுவதாகும். வேதைச சர்வை அகம் ஏவ வேத்தியக.
வேத ஞானங்கள் அனைத்தும் கிருஷ்ணரை நோக்கி வழி நடத்துவன. ஏனெனில் கிருஷ்ணரே அனைத்திற்கும் ஆதியாவார். ஜன்மாதி யஸ்ய யதக பகவத்கீதை 10.2வில் அகம் ஆதித்ய தேவானாம் என்று கூறுகிறது கண்ணனின் கூற்றாக. நானே தேவர்கள் அனைவருக்கும் ஆதாரமானவன் என்று வருகிறது. இவ்வாறு கிருஷ்ணரே பிரம்மதேவன் மற்றும் சிவபெருமான் உள்ளிட்ட அனைத்து தேவர்களுக்கும் ஆதி மூலமாக விளங்குகின்றார். வேதத்தில் உள்ள சமயச் சடங்குகள் அனைத்தும் பல்வேறு தேவர்களை திருப்திப்படுத்துவதற்கு உரியவையாகும். ஆயினும் ஒருவன் நன்கு வளர்ச்சி பெறவில்லை என்றால் ஸ்ரீகிருஷ்ணரே ஆதி என்பதை அவனால் அறிந்து கொள்ள முடியாது. கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. நாரத முனிவர் உபதேசங்களை கேட்ட பின்னரே மன்னர் பரிகிஷ்மான் அவரது உண்மை உணர்வினை அடைந்தார். வாழ்க்கையின் உண்மை லட்சியம் முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டு செய்வதே ஆகும். ஆகையினால் மன்னர் தங்கள் அடியவர்களுக்கு வாழ்க்கை லட்சியத்தினை பற்றி உபதேசிக்காது சமயச் சடங்குகளில் அவர்களை ஈடுபடுத்தும் புரோகித முறைகளை புறக்கணிக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். இன்றைய தினம் கிறித்துவ கோயில்களும் இந்து கோயில்களும் மசூதிகளும் மக்களை அதிகம் கவர்வதில்லை. மூடமத குருமார்களினால் தங்கள் பக்தர்களை அதிகம் கவர்வதில்லை. மூடமத குருமார்களினால் தங்கள் பக்தர்களை ஞான நிலைக்கு உயர்த்த முடியவில்லை. வாழ்க்கையின் உண்மை லட்சியம் என்னவென்று அறியாத இவர்கள் தங்கள் கூட்டத்தை அறியாமலேயே வைத்திருக்கின்றனர். இதனால் கற்றறிந்தவர்கள் சமயச் சடங்குகளில் பற்றற்றவர்களாக மாறிவிட்டனர். அதே சமயத்தில் அவர்கள் உண்மை ஞானத்தின் பயனையும் அடையவில்லை. ஆகையினால் எல்லா தரப்பு மக்களும் ஞானம் பெறுவதற்கு கிருஷ்ண பக்தி இயக்கம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகிறது. மகாராஜா பரிகிஸ்மானின் அறிவுரையை பின்பற்றி கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் பயனை பெற்று அநேக தர்மங்கள் எனும் பெயரில் செய்யப்படும் ஒரே மாதிரியான சமயச் சடங்குகளை ஒழித்தல் வேண்டும். ஆரம்பத்தில் இருந்தே கோஸ்வாமிகள் சமயச் சடங்குகளில் ஈடுபட்டிருந்த புரோகித பிரிவிலிருந்து வேறுபட்டு இருந்தனர். ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி வைணவர்களுக்கு வழிகாட்டுவதற்காகவே ஹரிபக்தி விலாசம் என்னும் நூலை தொகுத்தளித்தார். வைணவர்கள் புரோகித பிரிவினரின் உயிரற்ற செயல்களிடத்து கவனம் வைப்பதில்லை. அவர்கள் கிருஷ்ண உணர்வு பெற்று இந்த வாழ்க்கையிலேயே நிறைவு வெய்துகின்றனர். இதுவே முந்தைய ஸ்லோகத்தில் பரமஹம்சர் சரணம், பரமஹம்சர் எனும் விடுதலை பெற்றிருப்பவரை சரணடைந்து இந்த வாழ்க்கையினை வெற்றி கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. ஹரே கிருஷ்ண மகாராஜ். இன்னைக்கு இந்த 2 பண்ணலாம். டைம் இருந்தா அதுக்கப்புறம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதாபதகமலம் ஸ்ரீகுரும் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககணா ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பதான் சககணா லலிதா ஸ்ரீ விஷாகாம் பிதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருத்யச்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதனாं பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தவ்ருந்த. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நாம் இப்போ तमं विसक्ष्य मृगश्चेष्टितम् आत्मनो अन्तश्चित्तं नियच्छ हृदि कर्ण तुनीं ससिते. जहि अङ्गनाश्रमम् असक्तम् आयुधकादं रीणीः हंसशरणं विरम क्रमेण. மேலும் இப்போ பிராச்சீன பரிஷத் நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல கேட்கிறாரு இல்லையா,
இது வரைக்கும் இப்போ வந்து இதெல்லாம் ப்ராசஸ் இப்படிதான் நீ வந்து பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நாரத மகர்ஷி வந்து எடுத்துரைச்சுட்டு இருக்கார். டைரக்டா கேட்டாரு, அதனால டைரக்டா எடுத்துரைச்சுட்டு இருக்கார் இல்லையா? அன்பார்ந்த மன்னனே, மானின் உருவக நிலையினை சற்று புரிந்து கொள்ள முயல்வாயாக. அதாவது போன ஸ்லோகத்துல நம்ம என்ன படிச்சோம்? ஒரு ஆண்மான் பெண்மான் படிச்சோம். அவங்க அந்த ஒரு பூங்காவனத்துல வந்து புல்லை வந்து மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அழகான புஷ்பங்கள் இருக்கக்கூடிய செடி கொடிகள், அங்கே வந்து தும்பிகள் வந்து ரீங்காரமிட்டு கொண்டிருக்கிறது இல்லையா? இந்த ஆண் பெண், அதாவது பாத்தீங்கன்னா கணவன் மனைவி என்ற கூடிய பந்தம் இந்த ஆண்மான் பெண்மானுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த மானுக்கு எதிரில வந்து புலி நின்று இருக்கு இல்லையா? என்ன நேரத்திலுமே வந்து அந்த தாக்குதல் அதுதான் ஒருவருடைய மரணம் என்பதும் படித்தோம். பின்னாடி இருந்து தாக்கக்கூடிய, அதாவது வேடன் ஒருத்தன் இருக்கான் இல்லையா? அம்பு எய்யக்கூடியது. அது மரணம் என்பது நம்மளை எப்படி யம தர்மராஜா அப்படிங்கிறவர் அவங்களுடைய தூதர்கள் மூலியமா எடுத்துட்டு போறாங்களோ அந்த ப்ராசஸை வந்து சொல்றது. ஸோ மேலும் இத்தனை 2 பக்கத்துலையுமே நமக்கு வந்து தாக்குதல் இருந்தாலுமே, ஸோ மேலும் நம்முடைய பிள்ளைகளாக அது வண்டுகளுடைய ரீங்காரம், அவருடைய அழகான மழலை பேச்சு, இதையுமே நாம வந்து ஆனந்தமாக ரசிக்கின்றோம் இல்லையா? அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இந்த ஸ்லோகம் கூட. மானின் உருவக நிலையினை சுற்றி சற்று புரிந்து கொள்ள முயல்வாயாக. அப்படின்னா அதை எப்படி ஓமைப்படுத்தி சொல்றத வந்து நீ இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகரிஷி வந்து சொல்றார். உன்னை பற்றிய முழு உணர்வுடையவனாகிய, அப்படின்னா தன்னுணர்வு பாதையில் நிலை பெற்ற ஒரு மனிதன் பலன் தரும் செயலினால், ஸோ பலன் தன்னுணர்வு பெற்றாலே நாம் யாரென்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்முடைய கடமை என்னன்றதும் தெரிய வரும் இல்லையா? அப்படி தெரிந்த பொழுது நாம பலன் கருதும் செயல்களுக்கு கண்டிப்பாக விழைய மாட்டார்கள். ஏனென்றால் அது அவர்களை பந்தப்படுத்தும் இல்லையா? யார் ஒருத்தர் வந்து அவர்கள் ஆற்றக்கூடிய கடமைகளில வந்து பலனை எதிர்பார்த்து ஆற்றுகிறார்களோ அவர்கள் அந்த அந்த செயலினால் வரக்கூடிய பலன்களை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். அது நன்மையா இருந்தாலும் சரி, தீமையா இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட பந்தத்துல தான் நாம் என்னைக்குமே மாட்டிக்க கூடாது. கடமையாக மட்டுமே ஏற்று செய்யணும். மேலும் நற்காரியமா இருந்தா புண்ணியங்களை பெறுவார்கள். அதனால மேலுலகங்களுக்கு செல்வார்கள். மேலும் வந்து பாவங்களா இருந்தா நரக உலகங்களுக்கு செல்வார்கள். மேலும் என்பது பற்றி கேட்பதினால் உண்டாகும் மகிழ்ச்சியை துறந்து விடுவாயாக இல்லையா? பலன்களை எதிர்பார்த்து செய்யறது, அந்த பலன் வந்த பிறகு அதனால வந்து ஆனந்திக்கிறோம் இல்லையா? அந்த ஆனந்தத்தின் மேல நம்ம பற்று கொள்ளக்கூடாது. எப்பவுமே நாம ஆனந்தமா இருக்கணும் இல்லையா, சுகமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை வந்து நாம வச்சுக்கவே கூடாது. ஸோ வாழ்க்கையில என்ன கிடைக்கிறதோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை பெறணும். முற்றிலும் பாலுறவு நிறைந்ததும் அது தொடர்புடைய கதைகள் நிறைந்ததுமான இல்லற வாழ்வினை துறந்து விடுவாயாக இல்லையா? அதாவது இந்த மோகம் என்பது தேவையற்ற ஒன்று இல்லையா? சோ நம்ம கிருஷ்ண உணர்வு இதுல இருந்து நமக்கு என்ன எடுத்துரைக்கப்படுகிறது? நம்முடைய பிள்ளைகள் நாம ஈண்டெடுத்தாலும் அது இறைவனுக்கு தொண்டாற்றுவதற்காக மட்டுமே என்று இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே நாம பிள்ளைகளை ஈண்டெடுக்கணும். இல்லைன்னா பிள்ளைகளே எல்லாமே நம்ம வாழ்றதே பெட்டர். நம்முடைய சுக துக்கங்கள் இல்லையா, நம்ம இப்போ வாழக்கூடிய காலகட்டங்கள் ஜஸ்ட் ஒரு அனலைஸ், ஒரு மேலோட்டமான நம்ம ஆன்மீக தளத்துல இருந்தே இல்லாம வெறும் பௌதிக தளத்துல இருந்தே நோக்கலாம். ஓகே, நேத்து நான் ஏர்போர்ட் விட்டு போகும்பொழுது ஒரு டிரைவர், நான் நினைக்கிறது வெறும் பணக்காரங்க வீட்டுலதான் இந்த ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஏழைகள் வீட்டுல கூட இந்த ப்ராப்ளம் இருக்கிறது என்பது அந்த டிரைவருடைய பேச்சுல இருந்து தெரிய வந்தது ஆக்சுவலி. ஸோ ஆல்ரெடி ப்ரீபெய்ட் டாக்ஸி காசு பே பண்ணியாச்சு, கிளம்பியாச்சு. ஸோ அந்த வேலை போகும்பொழுது அவங்க வீட்டுல இருந்து அவங்க மனைவி கால் பண்றாங்க, ஒரு 500 ரூபாய் ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்கிட்ட ஜிபே கிடையாது, ஸோ நீங்க வந்து கேஷை கொடுத்து அனுப்பு, நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னா அந்த இடத்துல அக்கௌண்ட்ஸ் ஆர் டிஃபரெண்ட் அப்படிங்கிறதுமே தெரிஞ்சது. ஓகே, அதாவது மனைவியினுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் டிஃப்ரெண்ட், கணவருடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் டிஃப்ரெண்ட். பிசிக்கலி டிஃப்ரெண்ட் தான், பேங்க் அக்கௌண்ட் வந்து டிஃப்ரெண்ட் தான். ஆனா வீட்டுக்குள்ளேயே வந்து நாம வந்து இப்போ கணவர்கிட்ட ஜிபேல இல்ல நீ வந்து பே பண்ணுன்னு சொன்னா அடுத்து என்ன பண்ணணும்? மனைவி ஆனவங்க கண்டிப்பா இல்லையா, தட் இஸ் த லைஃப். அங்கே உறவு முறை என்பது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த உறவு முறை பார்க்கும்பொழுது அந்த மனைவி தயாராகவே இல்லை. வந்து அவங்களுடைய பையன் ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க போல இருக்கு, ஆன்லைன் ஆர்டர். அவங்க பையனை வந்து எஸ்ஆர்எம் காலேஜ்ல வந்து காசு கட்டி படிக்க வச்சிருக்காங்க. ஆனா அவன் வந்து பகலெல்லாம் தூங்கி நைட்டெல்லாம் வந்து கேம் விளையாடி
இல்லையா? இந்த வேலை தான் செய்யறோம். ஸோ அதாவது எஸ் பிகம் அவருக்கு வந்து அவருடைய மகனுடைய சூழ்நிலையை வந்து புரிஞ்சுக்க இன்றைய சமுதாயத்துல வந்து குழந்தைகளுடைய சுச்சுவேஷன்ஸ் இதுதான். எங்கே வந்து தாய் தந்தையருடைய கவனிப்பு என்பது முழு கவனிப்பு பிள்ளைகள் மீது இல்லாமல் போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வருதோ, ஒண்ணு பெற்றோர்களுக்கு கல்வியினுடைய முக்கியத்துவம் தெரியாமல் அதை சொல்லிக் கொடுக்க தெரியாது, இல்ல வந்து கேட்க தெரியாத நிலையில பிள்ளைகளே படிச்சுப்பாங்கன்னு விடுறாங்க இல்லையா? அந்த ஒரு சூழ்நிலை. இன்னொரு புறம் வந்து இந்த சினாரியோலாம் எங்கெல்லாம் அப்ளிகபிள் ஆகுதுன்ற சொல்றேன். 2வது வந்து ஆண் பெண் இருவருமே சம்பாதிக்க வேண்டிய காலகட்டத்திற்கு தள்ளப்பட்ட காலம் இது. அதனால கணவன் மனை இருவருமே வந்து சம்பாத்தியம் செய்யும் பொழுது பிள்ளைகளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து இல்லையா? நேத்து இந்த ட்ரிப்புக்கு போகும்போது பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல வந்து கேம் ஆடக்கூடிய அந்த அந்த ரிமோட்டை கூட எடுத்துட்டு வந்திருந்தாங்க. நேத்து ஒரு ஸ்கூல் இந்த இடத்துல ஜெயின் வித்யாலயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர்போர்ட்ல நியர்லி ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் மேல இருந்திருப்பாங்க. அவங்க எடுத்துட்டு வந்த ஐட்டம்ஸ்ல பார்த்தா அதுல வந்து கேம் ஆடுறது. அவங்க ட்ரிப்புக்கு போறாங்களா இல்ல கேம் விளையாட போறாங்களா? இது எல்லாமே நம்ம வந்து இந்த காலகட்டத்துல வந்து கேமிங் இட்ஸ் த வர்ஸ்ட் சுச்சுவேஷன் ஆக்சுவலி. நம்ம பிள்ளைகளை இளைய தலைமுறையை வந்து நம்ம வந்து ரொம்ப ராங்கான பாத்துக்கு அது அவங்களுடைய மனசு, கண்ணு, கை, நர்வ்ஸ் எல்லாமே இம்பேக்ட் ஆக்சுவலி இல்லையா? நம்ம அந்த ஒரு நிலைக்கு நாம வந்து ஸ்ட்ரிக்டாவே வந்து சொல்றது கிடையாது. ஸ்ட்ரிக்டா சொன்னா என்ன பண்றாங்க? அவங்க வெளிப்புறமா போயிட்டு அவங்க தாய் தந்தைக்கு தெரியாம செய்யக்கூடிய செயல்களும் செய்யறாங்க. எல்லாமே இந்த இடத்துல வந்து ரொம்பவுமே காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன் தான் அப்படிங்கறது வந்து ரியலிஸ்டிக்கா நம்ம பாக்குறோம் நம்ம. ஆனா இந்த யதார்த்தத்தையே தெரிஞ்சுக்காத அந்த தந்தை கூட பாத்தீங்கன்னாக்கா, நான் இவ்வளவு காசை கட்டினேன். தந்தையாகப்பட்டவர் அவருடைய கடமை சம்பாத்தியம் செய்து காசு கட்டு ஒன்றுதான் கிடையாது. தந்தையினுடைய கண்டிப்பு கண்டிப்பா உட்கார வச்சு சொல்லக்கூடிய அந்த இது வந்து தாய் வந்து அரவணைச்சு சொல்லுவாங்க. ஆனா அதுல வந்து ஒரு காலகட்டத்திற்கு மேல தாயினுடைய அரவணைப்புல வந்து கண்டிப்பு இருக்காது இல்லையா? பிள்ளைக பெருசாயிட்டாக்கா நாமளும் வந்து எனர்ஜி லெஸ்ஸா ஆகிட்டே இருப்போம் இல்லையா? 50 வயசு 45 50 வயசுக்கு மேல நம்மளுடைய டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கவே முடியாது அவங்க அடலன்ஸ் ஏஜ்ல இருக்கும்போது. ஆனா தந்தையினுடைய கண்டிப்பு என்பது சிறு பிராயத்துல இருந்தே இருக்கணும். ஸோ அவங்க ஏதோ ஜஸ்ட் ஆன்லைன் பண்ணதுக்கு இவரால 500 ரூபாய் கொடுக்க முடியாத போனதுக்கு அந்த டெலிவரி பாய்க்கு சொல்றாரு, நீ போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை எடுத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருங்கோ, அவன் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆர்டர் பண்ண அவருடைய பேசக்கூடிய அந்த விதமே வந்து சம்பந்தமற்ற பேச்சு இல்லையா? ஸோ ஜஸ்ட் பிகாஸ் 500 ருபீஸ்க்கு நம்முடைய பிள்ளைங்களை வந்து நாம எந்த அளவுக்கு டீக்ரேட் பண்ணிடுறோம், எந்த அளவுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஜஸ்ட் யூ கேன் கேன்சல் தட் ஆர்டர் இல்லையா? ஸோ அந்த அந்த இடத்துல 3 அதாவது குழந்தையும் சரி, மனைவியும் சரி, அதே மாதிரி கணவனும் சரி 3 பேருடைய அறியாமை எந்த அளவுக்கு இருக்குன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றது கிடையாது நம்ம இல்லையா? ஸோ அனலைஸ் பண்றதும் கிடையாது. ஸோ அங்கே அது ஆர்டர் கேன்சல் பண்ணி அவங்களை திருப்பி அனுப்பிச்சுட்டு அவங்க எடுத்துட்டு போறாங்க. அவ்வளவுதான், அதோட அந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஒன்னு தாயாவது எஸ் 500 ருபீஸ் கொடுத்துட்டு கணவர் வந்த பிறகு வாங்கிக்கலாம், இவந்தோ தனி அக்கௌண்ட் நம்ம மெயின்டைன் பண்ணா கூட இல்லையா? அப்ப என்ன வாழ்க்கை அது? எவ்ரி ஒன் இஸ் டிஃபரெண்ட், அக்கௌண்ட் இஸ் டிஃபரெண்ட். எமர்ஜென்சி கூட வந்து சப்போர்ட் பண்ணிக்க மாட்டாங்கன்னா அங்கே கணவன் மனைவியுமே வந்து கோஆர்டினேஷன் கிடையாது. கணவன் மனைவியே கோஆர்டினேஷன் இல்லாம புரிஞ்சுக்காம போனா பிள்ளைகளை நாம எப்படி வந்து வளர்க்க முடியும் இல்லையா? ஸோ இப்படி தேவையற்ற சந்ததியரை எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்றேன்னாக்கா, இது நான் இத்தனை நாள் நான் நினைச்சிட்டு இருந்தது இந்த ஸ்கூல் லெவல்ல இந்த ட்ரக்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து பிகாஸ் ஆஃப் த பணம். ஆனா அது ஏழை வீட்டுல இருந்து கூட திருடிட்டு வந்து வாங்க முடியும்ன்றதையுமே வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது நல்லா தெரிய வருது இல்லையா? ஸோ இங்கே சூழ்நிலைகள் வந்து நாட் பேஸ்ட் ஆன் த பணக்காரன் ஏழை, இது சூழ்நிலையே வந்து வாழக்கூடிய வாழ்க்கை முறை, தாய் தந்தையருடைய பொறுப்பு இல்லையா? ரொம்பவுமே நம்ம கண்டிக்கவும் முடியாது, ரொம்பவுமே நாம விடவும் முடியாது. அதாவது விட்டு பிடிக்கிற மாதிரியே நம்ம எடுத்துட்டு போகணும். இட் இஸ் வெரி வெரி சேலஞ்சிங் ஜாப் ஃபார் ஏ பேரண்ட் ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப கடினமான ஜாப் இது ஆக்சுவலி. இதை கடந்து செல்லணும்னா சிம்பிள் வே, ஜஸ்ட் நம்ம ஆன்மீகத்துக்கு போனாலே நம்ம பிள்ளைங்களையுமே அதை பழக்கப்படுத்திட்டோம்னா சிறு பிராயத்துல இருந்து நம்மளால சுலபமா கடந்து போயிட முடியும். ஆனா ஆன்மீகமற்ற நிலையில வெறும் பௌதீகத்துல இருந்து நம்ம செயல்படும் பொழுது நம்ம இதெல்லாம் படிக்கிறதுனால இது புரியறதுக்கான வாய்ப்பை வந்து ஸ்ரீல பிரபுபாதர் கொடுத்துருக்காரு. ஆனா முன்னாடி கூட இதே மாதிரி பிரயாணத்தெல்லாம் நான் மேற்கொண்டிருக்கேன். ஆனா நான் அதே அந்த பௌதிக தளத்துல இருந்து மட்டும்தான் யோசிச்சிருக்கேன். ஆனா ஒன்ஸ் யூ அக்வயர் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் வரும்பொழுது அதனுடைய உண்மையான காரணம் என்னன்னு புரியறதுக்கூடிய வாய்ப்பை வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் கொடுத்துருக்கார் இல்லையா?
ஸோ ஏன்னா அந்த கணவருமே வந்து கரெக்டான ஒரு டிசிஷன். அவர் என்ன வந்து இமீடியட் ஜிபே பண்ணுங்க மாத்தாச்சு. நான் ஜிபேவே கிடையாது என்கிட்ட. நான் ஆல்ரெடி 1000 ரூபாய் பே பண்ணிட்டேன். ப்ரீபெய்ட் டாக்ஸி ஆல்ரெடி பே பண்ணிட்டேன். இவர் 500 ரூபாய் கேட்டு இல்லையா, அவர் எங்கேருந்து கொடுக்க போறாரு அந்த 500 ரூபாய் சொல்லுங்க. ஒரு வாட்டி நான் பே பண்ணி மறுபடியும் ஒரு 500 ரூபாய் கொடுத்தாவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜிபே கிடையாது. அப்படியே அவர் கேட்கக்கூடியது எதுவுமே நியாயம் கிடையாது. அவர் நான் 500 ரூபாய் இப்பயே கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஆனா இறங்கின பிறகு மீண்டும் எனக்கு ஏதாவது கொடுங்க மாதாஜின்னு கேட்கிறாரு. அப்போ அங்கேயும் 1000 ரூபாய் பேன்ட்டு இவருக்கும் டிப்ஸ் கொடுக்கணும். அப்படின்னா வாழ்க்கையில எப்படி சம்பாத்தியம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த இதுவுமே கிடையாது. ஆசையினுடைய அளவு 1000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அந்த டிரைவருக்கு கூட அது இன்னும் கொஞ்சம் அதிகமா ஆசை. ஒரு 20 கிலோமீட்டர் பிரயாணத்திற்கு அவ்வளவு காசை நம்ம வந்து வாங்கியிருக்கோமே அப்படிங்கிறதே கிடையாது. ஆனா அதுக்கு மேலுமே ஏதாவது அவங்க கொடுப்பாங்களான்னு எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தவறு இல்லையா? ஸோ போகும்பொழுது ரிட்டர்ன் போகும்போது நான் ஜஸ்ட் 600 ரூபாய் தான் ஆச்சு. ஆனா டெம்பிள் ரீச் ஆகும்போது ஏர்போர்ட்ல இருந்து வந்து டாக்ஸி வந்து 1000 ரூபாய் வாங்கினாங்க. ஸோ இப்படி நம்ம பார்க்குறோம். வாழ்க்கையில வந்து எல்லா இடங்களிலுமே வந்து எங்க ஏமாத்த முடியுமோ அங்க ஏமாத்தலாம். எங்க வந்து நம்ம வந்து பொய் சொல்ல முடியுமோ அங்க பொய் சொல்லலாம். எங்க நம்ம வந்து மாயையில சிக்கிக்கொண்டு நம்ம செயல்பட முடியுமோ அங்க இந்த 4 டிஃபெக்ட்ஸ் கரெக்டா அப்ளை ஆயிடுச்சு. ஆனா இல்லையா, சீட்டிங்கு, அடுத்து வந்து அவங்க இருந்த அந்த சூழ்நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ, அதாவது பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்கன்றதுமே அது தெரிஞ்சது இல்லையா? ஸோ ஒவ்வொன்றுமே அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய புலன்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த இன்டெலிஜென்ஸும் கம்மி இல்லையா? அதே மாதிரி வந்து அவங்க செயல்படக்கூடிய விதம், இந்த 4மே அந்த 3 பேருடைய கான்வர்சேஷன்ல வந்து கரெக்டா தெரிஞ்சது ஆக்சுவலி. ஸோ இப்படி நம்ம ரியாலிட்டியா வந்து நம்ம வந்து இதை நம்ம அப்ளை பண்றோம்னா இந்த 4மே இருந்தது முன்னாடி கூட. ஆனா நம்ம வெறுமனே பௌதிக தளத்துல இருந்து நோக்கும் பொழுது நமக்கு அது புரிஞ்சிருக்கல. நாமளும் வந்து அதே பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் நம்ம பேச ஆரம்பிச்சோம். அப்போ இதே வந்து நான் பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்திருந்தா இவனுக்கு ஏன் நான் வந்து மறுபடியும் காசு கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைச்சிருப்பேன். அப்புறம் வந்து அவங்க வீட்டுல வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது என்ன இவங்க இப்படி இருக்காங்க, என்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இப்படிதான் நினைச்சிருப்போம். ஆனா அந்த இடத்துல ரியாலிட்டியா இவங்களுடைய அந்த இடத்துல பந்தம், பாசம், என்ன அட்டாச்மெண்ட் அங்க ஒன்லி அந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல அட்டாச்மெண்ட். அது எவ்வளோ அந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம் அட்டாச்மெண்ட்ன்றே புரியாது. வெறும் இவங்க காசுக்காக மட்டும் தான் இவங்களோட இருக்காங்க போல இருக்கு அப்படிதான் நினைச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம யதார்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் வந்து ரொம்பவுமே வந்து நமக்கு வழிவகுக்கிறது. உண்மையை புரிந்து கொள்றதுக்கான வாய்ப்பை வந்து இது ஏற்படுத்தி கொடுத்துருக்கு நமக்கு இல்லையா? உள்ளதை உள்ளபடியே புரிஞ்சுக்கிறதுக்கு அங்கே ஆச்சாரியார் புரிஞ்சிருக்கார் உள்ளதை, தத்துவதர்ஷி அவர் நமக்கு இதை கொடுத்துருக்கார். இதை நீ புரிஞ்சுக்கோ, லெஸ் இன்டெலிஜென்ட் பர்சன் அப்படின்றத நமக்கு வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்கார் இல்லையா? விடுதலை இது வெறுமனே அந்த பால் உறவு என்பது வெறுமனே அந்த இது மாத்திரம் கிடையாது. எதன் மீதுமே நம்ம வந்து ஓவர் அட்டாச்மெண்ட் கூட வந்து நம்ம வந்து அந்த காமத்தை வந்து சொல்லுவோம் இல்லையா? அதாவது உணவு அதிகமாக, தேவைக்கு அதிகமாக உண்றது இல்லையா, தேவைக்கு அதிகமாக பொருள் சேர்த்துக்கிறது இல்லையா, அப்படியே ஒரு ஓவர் அட்டாச்மெண்ட். அந்த காமமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த தன்மைக்கு கூட நம்ம இதில் சொல்லலாம். ஸோ அது ஓவர் அட்டாச்மெண்ட் வந்து தேவையே கிடையாது. பௌதிக பொருட்கள் மேல ஓவர் அட்டாச்மெண்ட் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? எதையாவது நம்ம சாதிக்க போறோமா? இருக்கிற வரைக்கும் உபயோகிக்க போறோம். அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நம்ம வேற இடத்துக்கு போனாலே அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருளை நம்ம உபயோகிக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப். ஒரு சூழ்நிலையில நல்லா இருந்துட்டு நம்ம வந்து இன்னொரு ஊருக்கு போறோம். ஸோ அந்த ஊருக்கு போனா அந்த இடத்துல எப்படி இருக்குமே தெரியாது. ஸோ இந்த ஊர்ல நல்ல செழிப்பா இருந்துட்டு ஒருவேளை அந்த ஊர்ல வந்து செழிப்பு இல்லாம இருந்தாக்கா நம்ம என்ன நினைப்போம்? இந்த செழிப்பா இருந்த சூழ்நிலையை வந்து ஒரு ஏக்கமா நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அதாவது எங்க போனாலும் நம்ம சுகிக்கணும், எங்க போனாலும் நாம வந்து நிம்மதியா இருக்கணும், இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா அது எல்லாமே பௌதிக தளத்துல நோக்கும் பொழுது நமக்கு தற்காலிகம் என்பது நமக்கு இந்த ஸ்பிரிச்சுவல்ல வந்த பிறகுதான் நமக்கு தோன்றது இல்லையா? ஆனா அந்த மாதிரி வேறுபாடு பார்க்கக்கூடிய குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்கல. ஓகே, டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டோம், வந்துட்டோம், அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிறத வச்சு நம்ம குழைக்கணும் அப்படின்னு நம்ம பௌதிக தளத்துல நினைப்போம் இல்லையா? சோ பௌதிக தளம் என்பதே நம்ம யோசிச்சது கிடையாது. இதுதான் நிரந்தர வாழ்க்கை அப்படின்னு அந்த உடல் தளத்துல இருந்து யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ வி ஷுட் கம் அவுட் ஆஃப் த பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து வெளியே வரணும். விடுதலை பெற்ற ஆத்மாக்களின் கருணையினை முழுமுதல் கடவுளை சரணடைவா அப்படின்னா ஒரு குருவுக்கும் கடவுளுக்கும் நாம சரணாகதி அடையணும். இவ்வழியே அருள் கூர்ந்த உலக வாழ்வில் உனக்கு இருக்கும் கவர்ச்சியினை விட்டு விடுவாயாக. ஆனா இதை நம்ம இந்த பாதையில நம்ம ஸ்டார்ட் பண்ணா ஆட்டோமேட்டிக்லி இந்த பாதை நம்ம கிட்ட இருந்து கட் ஆஃப் ஆயிடும். ஆனா இந்த பாதை இல்லைன்னா நம்ம இந்த பாதையில மட்டும்தான் ஸ்ட்ராங்கா இருப்போம். அதாவது பௌதீக பிளாட்ஃபார்மை நம்ம விடணும்னா இதை விடணும் நம்ம முயற்சி செய்ய வேண்டாம்.
இதுல நம்ம மேன்மையா போகணும்னு போகும்பொழுது இது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தேவையற்றது எல்லாம் நம்ம கிட்ட இருந்து கட் ஆஃப் ஆயிடும் இல்லையா? அதே மாதிரி இதை பத்தி நம்ம எதுவுமே யோசிக்கல, ஆன்மீகத்தை பத்தி யோசிக்கவே இல்லைன்னா பௌதிகத்துல நாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்னேறிட்டே இருப்போம். அப்போ ஸ்ட்ராங் அட்டாச்மெண்ட் மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம் மேல நம்ம என்ன இருப்போம், அடர்ந்த அந்த பற்றுதல் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது நம்மள பந்தத்தை வந்து ஏற்படுத்தி மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? ரொம்ப அழகான நேத்து எக்ஸ்பீரியன்ஸ். அந்த இது வரும்போது ஏர்போர்ட் டாக்ஸியை புக் பண்ண வேணாம்னு தோணிடுச்சு எனக்கு. டில் ரீச்சிங் டெம்பிள் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா எப்படாப்பா ரீச் ஆகும், ஏன்னா அவங்களுடைய சம்பாஷணையை கேட்கறதுக்கே எனக்கு அந்த இடத்துல வந்து அதாவது ஒரு புறம் சங்கடம் என்னால தவிர்க்க முடியாது, என்னதான் நம்ம ஃபோக்கஸே பண்ணலனாலும் எல்லாத்தையும் மீறி வந்து வெரி நியர் ஸ்பேஸ் இல்லையா, அதனால வந்து அதை அவாய்ட் பண்ணவும் முடியாது இல்லையா, அப்படி ஒரு சூழ்நிலை. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல மார்க்கம் கிடைச்சா சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு இப்படி எல்லாம் வரைஞ்சிருந்தது, சீக்கிரமா கோயிலு சேர்ந்தா போறோம் அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையில இது வந்து சின்ன விஷயம்தான், ஆனா இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள்ல எண்ணிலடங்கா ஃபேமிலிஸ்ல வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கே வந்து அங்க வந்து பிரித்து இல்லையா, ரிலேஷன்ஷிப்பே இருக்காது. சும்மா நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு இடத்துல இருக்கணுன்றதுக்காக நம்ம ஒரு குடும்பமா நம்ம நின்றுட்டு இருக்கோமே ஒழிய உண்மையிலே அங்க இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அனுசரணையா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி கொள்ளக்கூடிய பக்குவமோ அதே மாதிரி அன்போ செலுத்தக்கூடிய அந்த இதுவுமே கிடையாது, சூழ்நிலைகளே கிடையாது இல்லையா. எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போட நம்ம செய்யணும் இல்லையா. ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ் கூட நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம் இல்லையா. பெண் என்பவள் கணவனிடத்துல வந்து வருமானத்தை எதிர்பார்த்து இருப்பாள் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகிறது இல்லையா. நான் வந்து யதார்த்தமா சொல்றேன், ஆனா அந்த இடத்துல ரொம்ப அழகா பிரபுபாதர் வந்து விளக்கி கொடுத்திருந்தார் இல்லையா. ஐ திங்க் எந்த சாப்டர்ல படிச்சோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதாவது பிள்ளைகளும் மனைவியுமே வந்து தந்தை இடத்துல இருந்து ஆஸ்திகள் பணம் இதுக்காக வந்து இருக்கக்கூடிய சுரண்டக்கூடியவர்கள் என்ற அந்த இதுவே கொடுத்திருந்தார், இந்த வார்த்தை இருந்தது. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம பிரபுபாதர் வந்து இருக்கக்கூடிய யதார்த்தத்தை வந்து சொல்லியிருக்கார், தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து இதுதான் நம்முடைய, அதாவது ஒருத்தர் வந்து இந்த ஆன்மீகமே அற்ற நிலையில வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து எப்படி இருக்கும்ன்றத வந்து ரொம்ப அழகா தத்ரூபமா கொடுத்திருக்காரு. அந்த ரூல் வந்து யாருக்கு அப்ளிகபிள்னா, யார் ஒருத்தர் வந்து ஆன்மீகத்துல இல்லாம வெறுமனே பௌதிகத்துல இருக்காங்கன்னா அது இட் இஸ் 100% அப்ளிகபிள் ஆக்சுவல். ஆனா அதே வந்து ஒரு ஆன்மீகத்துல வந்தவங்க கணவனுடைய கஷ்டத்தை நல்லா தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா. ஏன்னா அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறவங்க வந்து கண்டிப்பா ஒரு ஆன்மீக குவாலிட்டி அவங்க கிட்ட இருக்கும். when we are thinking about other person, நம்மள மட்டுமே நினைக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சுயநலம், இது வந்து ஃபுல் பாடிலி பிளாட்ஃபார்ம் தான். ஆனா அதே வந்து ஒரு அடுத்தவங்களுடைய நலனையுமே விரும்பக்கூடியவங்க கிட்ட வந்து கண்டிப்பா ஆன்மீகம் என்பது குடிக்கொண்டிருக்கும், ஏதோ ஒரு பர்சன்டேஜ்ல இருக்கும். அந்த ஒரு மனசு வந்து அவங்கள வந்து அடுத்தவங்களுக்கு துன்பத்தை கொடுக்க கூடாது, அடுத்தவங்களை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே பிகாஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் ஒன்லி தான் நமக்கு கிடைக்கும். அப்போ அவங்க வந்து ஆன்மீக தளத்துக்கு போறது வந்து ஹையஸ்ட் இல்லையா, அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது போறாங்க. ஆனா பேஸ் லெவல்ல பார்க்கும்பொழுது அவங்க ஆன்மீகவாதியாகத்தான் இருப்பாங்க இல்லையா. கடவுள் பக்தி இதெல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. ஆனா செயல்முறை எப்படி பண்ணணும்னு தெரியாம இருக்கலாம். நாம எல்லாரும் அப்படிதான் தெரியாம இருந்து இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்தோம். இப்ப எப்படி பண்ணணும்ன்றத வந்து ஸ்ரீல பிரபுபாதருடைய எழுத்துக்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம், படிக்கிறோம், கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. அதனால வாழ்க்கையில வந்து 95% வந்து நான் நேற்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அதே இது. ஸோ இந்த காலகட்டங்கள்ல ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் கிடையாது பிள்ளைகளுக்கு இல்லையா. பிள்ளைகளுக்கு அந்த வித்தியாசம் நம்ம காலகட்டத்துல இருந்தது இல்லையா. நம்ம அப்பாவுக்கு வருமானம் இவ்வளவுதான், அதுல நம்ம அம்மா இப்படி செலவு பண்றாங்க, அம்மா என்னைக்கு சொன்னது கிடையாது. ஆனா அப்பாவுக்கு இவ்வளவுதான் வருமானம் வரும்ன்றத எப்பயாவது கேட்டிருப்போம் நம்ம, அவங்க 2 பேர் டிஸ்கஷன்ல. அதை வச்சு நாம அட்ஜஸ்ட் பண்ணி நாம எதை வாங்கணும் வாங்கக்கூடாதுன்றதெல்லாம் நாம போயிருப்போம். அப்பாவுக்கு கேட்டு தொந்தரவு கொடுக்காது, அதுதான் உண்மையான அன்பு என்பது இல்லையா. தாய் தந்தைக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது என்று நினைக்கக்கூடிய பிள்ளைகளும் சரி, அதே மாதிரி பிள்ளைகளுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களுமே வந்து இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே இப்ப இந்த காலகட்டத்துல வந்து மாற்றங்கள் என்பது இருக்கு இல்லையா. பெயின்ஃபுல் பேரண்டல் லைஃப் தான் இப்ப எல்லாமே. இப்போ ஒரு டிரைவருடைய குழந்தையா இருந்தாலும் சரி, வனக்காருடைய குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரே எக்ஸ்பெக்டேஷன் தான், எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. 99% இப்படிதான் இருக்கு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள். நிறைய அதாவது இந்த இந்த இது எக்ஸ்பீரியன்ஸ் நேத்தான, ஆனா சில பேர் சொல்லியும் கேட்டிருக்கேன் நான். ஸோ அதாவது ஏழையா இருந்தா அவங்க அட்லீஸ்ட் வந்து யதார்த்த வாழ்க்கை வாழ்வாங்கன்னு நினைப்போம், கிடையாது. ஏழையா இருந்தா ஹையஸ்ட் அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சு
அதற்காக அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஆம்பிஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அடைய முடியாத இல்லையா அதி ஆகாரா பிரயாசம் என்ற அந்த நிலைக்கு போயிடும். அதனால தவறுகள் வந்து நிறைய செய்யக்கூடிய அந்த வாய்ப்புகளுக்கு அவங்க தள்ளப்பட்டு விடுறாங்க இல்லையா. ஸோ சீட்டிங் பண்றது, அதாவது திருடுறது, இதெல்லாமே வந்து கண்டிப்பா செயல்படக்கூடிய தன்மை. நமக்கு கிடைக்கலன்னா வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறோம் இல்லையா. ஆனா அந்த அந்த வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறது வந்து தவறு இல்லையா. அதாவது அப்பாவுடைய பாக்கெட்ல இருந்து காசு எடுக்கிறது தவறு என்பதை வந்து தெரியாம செய்யக்கூடிய நிலைகள் உண்டு இல்லையா. அதுவே நம்முடைய பர்த் ரேட்டா வந்து செய்யக்கூடிய செயல்களுமே உண்டு. இந்த காலகட்டங்களில் நம்ம பிள்ளைகளை வந்து சேஃப்கார்டா எடுத்துட்டு போகணும்னா ஆரம்பத்திலேயே 3 வயதுல மினிமம் அப்பத்துல இருந்தே அவங்கள வந்து நாம பக்திக்கு வந்து நாம செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அதனால அட்லீஸ்ட் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம மிஸ் ஆயிருந்தா கூட நம்முடைய பேர பிள்ளைகளுக்கு நம்ம அதை கண்டிப்பா சொல்லணும். கொஞ்சமா சொல்லி கொடுத்தா ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சமா சொல்லி கொடுத்தாலுமே அவங்க வந்து ஸ்லோவா சொல்லி கொடுத்துட்டே போகும்பொழுது நீங்க வாழ்ந்து காட்டும் பொழுது அதை அவங்க ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. நீங்க செய்யாம அவங்கள மட்டும் செய்யணும்னு சொன்னா அது கரெக்டா வராது இல்லையா. ஸோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீல நரோத்தமதாச தாகூரார் தமது கவி உரையில் அதாவது அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த இதுல வந்து சொல்றார், கர்மகாண்ட ஞானகாண்ட கேவல விசேர கமாண்ட அம்தே பலியா ஏ பாகாய நானா யோகி சதாபிரே கதரிய பக்ஷனே கரே தாரண ஜன்மாதக பாதையே யாய. இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். கர்மகாண்ட ஞானகாண்ட இந்த ஸ்லோகம் ஏதாவது பலன் தரும் செயல்கள், புலன் நுகர்ச்சி செயல்கள் இல்லையா. அதே மாதிரி வந்து ஞானத்தை வந்து அபிவிருத்தி செய்துக்கிறேன்னு எனக்கு புரிஞ்ச மாதிரி ஞானத்தை புரிஞ்சுக்கிறது இல்லையா. இதெல்லாம் வந்து தவறு. பலன் தரும் செயல்களும் மனயூகங்களும் நச்சு நிறைந்த பாத்திரங்களாகும் இல்லையா. விஷேர பாண்ட கேவல அப்படின்னா வெறுமனே அது விஷம் பாத்திரங்களாகும். அமுதென அதை அம்தே பலியாயே, அதாவது அமுதென நினைச்சிட்டு நாம என்ன பண்ணுவோம், அதுக்கு நாம பலியாயிடுவோம் நம்ம இல்லையா. அமுதென நினைத்து அதை உண்போன் பல்வேறு பிறவிகளில் பல்வேறு உடல்களில், நானா அப்படின்னாக்க பல்வேறு இல்லையா. அதாவது பிறவிகளில் பல்வேறு உடல்களில் பலவிதமான கதறிய பக்ஷணகரை, அதாவது துன்பங்களை வந்து அடைகின்றான். இது போன்ற மனிதன் புத்திக்கு பொருந்தாதவற்றை எல்லாம் உண்கின்றான். மேலும் புலனின்பம் எனப்படும் அவன் செயல்களில் கண்டத்திற்கு ஆளாகின்றான். நம்ம செய்யறதுதான் ரைட்டுன்னு நினைச்சு செய்யறவங்க அவங்களுக்கே பாதகத்தை ஏற்படுத்திக்குவாங்க இல்லையா. அதே மாதிரி வந்து பலன் கருதும் செயல்கள்ல ஈடுபட்டு கர்மகாண்டால ஈடுபட்டு அந்த பாவ புண்ணியங்களையுமே நாம சேர்த்து கட்டிக்கிறோம். அதனால மீண்டும் மீண்டும் என்னது நானா, அதாவது பாத்தீங்கன்னா நானா மீன்ஸ் பல்வேறு இல்லையா. அதாவது அநேக பிறவிகள் வந்து பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அத்தகைய உடல்களை ஏற்று நாம செய்த கர்ம பலன்களை எல்லாமே இன்ப துன்பங்களை எல்லாத்தையுமே நாம அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வந்து தள்ளப்படுகிறோம். எப்படி மாதாஜி நம்ம எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம எப்படி இருக்கிறது, எப்படி வீட்டுல வந்து நம்மள வந்து டிஃப்ரெண்டா பார்ப்பாங்க இல்லையா அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க வந்து இதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லணும்னாக்கா, சைத்தன்ய மகாபிரபுடைய இது நீங்க சைத்தன்ய சரிதாமிர்தம் கேட்டுட்டு வரீங்க இல்லையா, வாசிச்சுட்டு வரீங்க. ஐ திங்க் அவர் எப்பவுமே அவருடைய மாற்றங்கள் எல்லாம் அவருடைய அகத்துக்குள்ள வச்சிருந்தார், புறத்துல காட்டினது கிடையாது. புறத்துல வந்து நம்ம வந்து ஒரு சின்ன மாற்றத்தை வந்து நம்ம பெருசா காட்டிக்க கூடாது இல்லையா. தட் இஸ் கால்ட் அஸ் ஆஃப் கேக்டு அப்படி ஆஃப் பேக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அதாவது பாதி வெந்து அந்த மாதிரி பாதி வெந்த சாதத்தை நம்மளால சாப்பிட முடியாது இல்லையா. அது போல நம்ம பாதி உணர்ந்த அந்த இதை வந்து நம்ம வெளிப்படுத்தவே கூடாது. அதனால நம்ம ஸ்ட்ராங்கா வந்து நம்மளுடைய இது நம்பிக்கையை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் செயல்படுத்துற விதத்துல பக்குவம் அடையறதுக்குமே நாம எடுத்துட்டு போகணும். அதுக்கு முன்னாடி அடுத்தவங்களுக்கு நாம உபதேசித்து விடக்கூடாது இல்லையா. ஸோ அந்த மாதிரி நாம ஒரு சின்னதா நம்ம ரியலைஸ் பண்ணிட்டாலும் அது 10 பேருக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க நம்ம சொல்லவே கூடாது. அது மிக தவறு. ஓகே. ஸோ நாம எதையுமே ரெஃபரன்ஸோட சொல்லணும், அப்படி சொல்லணும். அந்த பக்குவம் வரணும்னாக்கா நாம யாரை வந்து ஃபாலோ பண்றோமோ நம்முடைய ஆச்சாரியர்களை வந்து அவருடைய வியாக்கியானங்களை வந்து உள்ளதைப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முதல்ல முயற்சி பண்ணணும். அதை நம்ம வாழ்க்கையில நம்ம பரிபாலிக்கிறதுக்கு நம்ம லெவலுக்கு, அடுத்தவங்க லெவலுக்கு கிடையாது, நம்முடைய லெவல்ல நாம அதை வந்து உபயோகப்படுத்தி அதை வந்து வாழ்க்கையில வந்து பயனடைகிறதுக்கான மார்க்கத்தை தேடிக்கணும். அப்போ உள்ளதை உணரும் பொழுது நமக்குள்ளேயே வந்து மாற்றங்கள் என்பது இருக்கும் இல்லையா. அதை வந்து நம்மளை வந்து பக்குவப்படுத்துறதுக்கான இதுக்கு போகணும். அது வெளிப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. சைத்தன்ய மகாபிரபு அவர் ஸ்வயம் கிருஷ்ணா அப்படிங்கிறத வந்து அவரால் எல்லா இடத்துலயுமே காட்டி இருக்க முடியும். ஆனா அவர் எல்லா இடத்துலயுமே அதை காட்டல இல்லையா. சர்வபௌம பட்டாச்சாரியாவுக்கு வந்து விளக்கம் கொடுக்கும் பொழுது கடைசியில காட்டினார் இல்லையா. அந்த மாதிரி ஆஃப்டர் ரியலைசேஷன் தான் வந்து அதை உணரக்கூடிய பக்குவம் அந்த எதிர் தரப்புல இருக்கிறவங்களுக்கு
அந்த லெவலுக்கு வந்தாதான் அந்த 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 மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம எடுத்து உரைக்க முடியும் இல்லையா? இப்போ பேஸ் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு பிஹெச்டி லெவல்ல இருக்கக்கூடிய கருத்துக்களை சொன்னோம்னா அவங்க நெக்ஸ்ட் டே அந்த கிளாஸுக்கு வரவே மாட்டாங்க. ஸோ இந்த எழுத்துக்கள் எல்லாமே சிம்பிளா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? எல்லாருமே வந்து அதாவது ஆரம்ப கட்ட பக்தர்கள் என்ற நிலையிலிருந்து படிச்சு இதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஸ்ரீல பிரபுபாதர் இவ்வளவு சிம்பிளா நமக்கு வியாக்கியானங்களை கொடுத்துருக்காரு. அதனால நம்ம எடுத்த உடனே இதெல்லாம் டிட்டாச்மெண்டா போயிடு நம்ம சொல்லக்கூடாது. நீ இதை பண்ணு, இது உனக்கு நல்லது கிடைக்கும் இல்லையா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அப்ப அட்லீஸ்ட் அதை மேல பற்றுதலாவது வச்சு அவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க இல்லையா? இது பக்தி. அதாவது மங்களாரத்தியை பாரு இல்லையா? அதே மாதிரி வந்து பாகவதம் கேளு, பகவத்கீதை படி, இதெல்லாம் நம்ம வந்து சொல்லணும். நான் மகா மந்திரத்தை ஜபி அப்படின்றது வந்து சொல்லணும். ஸோ அந்த ஏதாவது ஒரு மாலை பண்ணு, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, ஒரே மாலை பண்ணு போறோம் அப்படின்ட்டு இல்லையா? அதே காலகட்டத்தில் அவங்க வந்து பழக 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 அவங்களே 2வது லெவலுக்கு போவாங்க. அப்ப நீங்க அவங்களுக்கு டவுட் எல்லாம் வரும்போது நீங்க கைட் பண்ணினீங்கன்னா அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பக்தி வந்து படிப்படியா தான் முன்னேற முடியும். எடுத்த உடனே பிரேம பக்திக்கு போக முடியாது இல்லையா? ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தையை வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணணும், நம்பிக்கைய. அதுக்கப்புறம் தான் வந்து நாம பஜனை கிரியா, அதாவது சங்கீர்த்தனம் இல்லையா? எல்லாரோட சேர்ந்து பக்தர்கள் கூட்டத்தோட சாது சங்கத்தோட செய்யறது இல்லையா? பஜனை கிரியா. அடுத்து வந்து பஜனை கிரியா, சாது சங்கா, பஜனை கிரியா, அனர்த்த நிவர்த்தி இல்லையா? 4வது இல்லையா? ஸ்ரத்தா, சாது சங்கா, பக்தர்கள் கூட்டத்தோடு இருக்கும்பொழுது நெக்ஸ்ட் பஜனை கிரியா 3வது. அடுத்து வந்து அனர்த்த நிவர்த்தி இல்லையா? அனர்த்தங்கள் எல்லாம் செய்யாம இருக்கக்கூடிய நிலை. அப்போ நம்ம பிரவிற்த்தி மார்க்கம் என்ன, நிவர்த்தி மார்க்கம் என்னன்றதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரிய வந்துடும் இல்லையா? எதை செய்யக்கூடாது, எது செய்யத்தக்க செயல், எது செய்யத்தகாத செயல், இதெல்லாம் புரிஞ்சுக்க நம்ம முயற்சி பண்ணணும். அதன் பிறகுதான் நம்ம வந்து நிஷ்டா, அதுக்கப்புறம் ருச்சி, ஆசக்தி, இதெல்லாமே நேற்று நம்ம குருமாராஜ் சொல்றது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஹை லெவலா இப்ப சொல்லிட்டு இருக்கேன் நான். ஓகே, ரொம்ப ரொம்ப ஹை லெவல். அப்பதான் பாவ பிரேமா இது எல்லாமே நம்ம கடைசி லெவலுக்கு போக முடியும். ஓகே, ஆனா எடுத்த உடனே பிரேம பக்தி வந்துருமா? எனக்கு கிருஷ்ணரை பார்த்த உடனே, அதாவது ஆரம்ப கட்ட பக்தர்கள் சின்ன ரியலைசேஷன் உணர்ந்திருப்பாங்க. ஓகே, அந்த கிரெடிட் பார்த்தீங்கன்னாக்க எனக்கு கிருஷ்ணர் ஆல்ரெடி அடையப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். தட் இஸ் த ராங் வே ஆஃப் எக்ஸ்பிளைனிங் த திங்ஸ். நம்ம கிருஷ்ணரை அடைஞ்சிருக்கிறோமா இல்லையான்றது நமக்கு ஒருத்தர் வந்து வேலிடேஷன் சொல்லணும். அப்பதான் வந்து அது ரைட். நம்முடைய குரு வந்து நம்மளை வந்து ரெகக்னைஸ் பண்ணணும். எஸ், இவங்களுக்கு கிருஷ்ணர் அடையப்பட்டிருக்காருன்றது அவர் மூலியமா வந்து தெரிஞ்சாதான் தட் இஸ் ஆத்தென்டிக். இல்லைன்னா நம்ம வந்து வி ஆர் ஆன் த சேம் லெவல் இல்லையா? நம்ம செயல்களை மட்டும் பக்தியை மட்டும் செஞ்சுட்டு போவோம், அவ்வளவுதான். ஸோ நாம் என்னைக்குமே வெரி ஹை லெவல் ரீச் ஆயிட்டோம்லாம் நினைக்கவே கூடாது. அது மிக மிக தவறு. அப்படி நம்ம சின்னதா ரியலைசேஷன் வந்து உடனே நம்ம போஸ்ட் பண்ணி எல்லாருக்குமே இந்த மாதிரி எல்லாம் நம்ம எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, நெக்ஸ்ட் டே அவங்க நம்ம என்ன சொன்னாலுமே நம்ப மாட்டாங்க. ஓகே, அதனால நம்ம எதை சொல்லணுமோ அதை மட்டும் தான் சொல்லணும். வி ஷுட் ரெஸ்ட்ரிக்ட் அவர் செல்ஃப். ஆக்சுவலி மக்கள் பொதுவாக உலக செயலின் பலன் தரும் விளைவுகளிலிருந்து மனயுகங்களிலிருந்தும் மயங்குகின்றனர் இல்லையா? இது கண்டிப்பா we are getting attached. மேலும் அவர்கள் தேவலோகத்திற்கும் உயர்வு பெறும். ஸோ இவ்வாறு நீங்க அந்த மாதிரி பக்தி செய்துட்டே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி நீங்க பௌதிகத்துல இருந்து டிட்டாச் ஆயிடுவீங்க. ஓகே, ஸோ வெறும் பக்தியில போகும்போது உங்க வார்த்தைகள் மீது அடுத்தவங்க நம்பிக்கை பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்க எவ்வளவு பிராக்டிஸ் பண்றீங்களோ, how you are showing sincerity on that, அதை வச்சு நீங்க உங்களுடைய மதிப்பு கண்டிப்பா ஏறும். வீட்லயும் சரி வெளியிலயும் சரி நம்மளை பார்த்து இல்லையே. இதை நிறைய பக்தர்கள் நேற்று ஜெயமாலட்சுமி மாதாஜி சொன்னாங்க, அவங்களுடைய மருமகள் வந்து அவ்வளவு சப்போர்ட்டிவா எல்லாமே பண்றாங்க. பிகாஸ் தட் இஸ் த வே ஆஃப் சின்சியாரிட்டி. ஆக்சுவலி பக்தியில வந்து நமக்கு சின்சியாரிட்டி இருக்கும். சின்சியாரிட்டி இருந்தா ஆட்டோமேட்டிக்கலி நாம எவ்வளவு சின்ன முயற்சி பண்ணாலுமே அதுல நம்ம நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து அடைய முடியும். சின்சியாரிட்டி இல்லாம நாம நிறைய செய்தாலும் வேஸ்ட் இல்லையா? அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க புரியுறதுன்னா இவங்க போய் அவங்க சொல்லி நான் இவ்வளவு பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க மருமகள் கிட்ட அவங்க எதுவுமே சொல்லல. அவங்களுடைய வே ஆஃப் டூயிங் திங்ஸ் வந்து அவங்களால உணர முடியுது. ஆப்வியஸ்லி இட் ஷுட் பி அதாவது நாம போய் சொல்ற கூடாது. இட் ஷுட் நாட் பி ஸ்போக்கன் பை அஸ். அடுத்தவங்க பேசுற லெவலுக்கு நாம வந்து செயல்படணும். அந்த மாதிரி தான் பக்தி இருக்கணும். ஓகேப்பா, அவங்க ரொம்ப சின்சியரா இருக்காங்க அப்படின்னு அதுவே நமக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க அவங்க. அந்த ரெஸ்பெக்ட் வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னாக்கா, தட் இஸ் த வேல்யூ கிவன் ஃபார் டிவோஷன் இல்லையா? பக்திக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மதிப்பு அது நமக்கு வந்து அடைய பெறுகிறது. அதை நாம் என்ன பண்ணணும், கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் நீங்க எப்பயாவது ஒரு முறை நீங்க சொன்னீங்கன்னா கூட அதை வந்து அவங்க வேத வாக்க எடுத்துட்டு செய்வாங்க. 100% நடக்கக்கூடிய ஒன்று.
So all by our actions. It should not be spoken by words, by our body language. இல்லையா? நம்ம செயல்படக்கூடிய தன்மை இதெல்லாம் ரொம்ப முக்கியம். மேலும் அவர்கள் தேவலோகத்திற்கு உயர பெறவும் புண்ணியங்களால பிரம்மலோகம் வரைக்குமே இல்லையா, அதையும் தாண்டி பிரம்ம ஜோதியில கலக்கிறது, விடுதலை பெறுவது இல்லையா, அல்லது மேலும் அதாவது 4 மற்றும் இல்லைன்னா நாம் என்ன பண்றோம், இந்த பிரவிற்த்தி மார்க்கத்துல போகும்பொழுது புலநுகர்ச்சி செயல்ல ஈடுபட்டு கொண்டு நாம் என்ன பண்ணுவோம், மீண்டும் மீண்டும் இங்க வரும். மாமுனிவர் நாரதர் மன்னர் பரிஷ்மான் தன் வாழ்நாள் முழுதும் கிரகஸ்த ஆசிரமம் எனப்படும் இல்லற வாழ்விலே கழித்து விட அனுமதிக்க கூடாதுன்னு சொல்றாரு. வானப்பிரஸ்தம் வந்த பிறகு நாம கண்டிப்பா துறவரத்துக்கான அந்த நிலை பக்குவத்தை நாம ஏற்படுத்திக்கணும். ரொம்ப முக்கியம் அது. இல்லற வாழ்க்கை என்பதற்கு பொருள் ஒருவன் தன் மனைவியின் கட்டுப்பாட்டின் கீழ் வாழ்கிறான் என்பதாகும். ஒருவன் இவற்றையெல்லாம் துறந்து தன்னை பரமஹம்ச ஆசிரமத்தில் எனப்படும் முழுமுதற் கடவுளின் ஆசிரமமாகும் அவரையே ஆன்மீக குரு சரணடைந்திருக்கிறார். உண்மையான ஆன்மீக குரு அடையாளங்கள் ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்படும். தஸ்மாத் குரு பிரபத்யேத ஜிக்னாசுஷேய உத்தமம் சப்தே பரேஷா நிஷ்ணானம் பிரம்மணி உபமாஸ்ரயம். அதாவது உண்மையான இன்பம் பேரானந்தம் இல்லையா, சிற்றின்பம் பேரின்பம், இது ரெண்டும் நம்ம தமிழ்ல படிச்சிருக்கோம் இல்லையா. எதெல்லாம் நம்முடைய நாவிற்கு சுவை இல்லையா, கண்கள் பார்க்கறதுக்கு சுவை, நாசிக்கு சுவை இல்லையா, காதுக்கு சுவை, இப்படி எல்லாமே நம்ம இந்த பௌதிக தளத்துல இருந்து பாக்குறோம்னா அது எல்லாமே சிற்றின்பம். அதே நம்ம ஆன்மீக தளத்துல இருந்து நோக்கும் பொழுது அது பேரின்பம் ஆகிறது. ஸோ நம்ம சிற்றின்பத்தை க்ளோஸ் பண்ணிட்டு பேரின்பத்து நிலைக்கான செயல்கள்ல நாம ஈடுபட துவங்கணும். அட்லீஸ்ட் வர்ணாஷ் அதாவது வானப்பிரஸ்த ஃபேஸ்ல நாம அந்த நிலைக்கு போகணும். மேலும் அதற்கு ஒரு குருவனுடைய வழிநடத்துதல், அவரிடத்தில் நம்முடைய சரணாகதி, மேலும் இறைவனை உடைய பக்தி, இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உண்மையான இன்பத்தினை அடைய வேண்டும் என்று உறுதியாக விரும்புகிறவன் நற்குரு ஒருவரை அடைந்து அவரிடம் தீட்சை பெற்று அவரை சரணடைதல் வேண்டும். ஆன்மீக குருவின் தகுதி என்னவென்றால் சாத்திரங்களின் ஆய்வினாலும் விவாதங்களால் உணர்ந்து அம்முடிவினை பிறர் ஏற்கும்படி செய்யும் திறன் பெற்றிருத்தலே ஆகும். முதற் கடவுள் சரணடைந்து உலகில் கருத்துக்கள் அனைத்தும் துறந்திருக்கும் இது போன்ற சிறந்த சான்றோர்களை ஆன்மீக குரு என்று அறியப்படுகின்றனர். எஸ்டர்டே ஐ திங்க் ஒரு விளக்கம் கொடுத்தார் நம்ம குரு மகாராஜ். ஸோ அதாவது லக்ஷ்மி நாராயண வழிபாடு அப்படிங்கிறது அது ஏன் நம்ம ராதாகிருஷ்ண வழிபாடுக்குன்னா நெக்ஸ்ட் லெவல் தான் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது இல்லையா. ஏன் லக்ஷ்மி நாராயணர் அப்படி வரும்பொழுது குருமாரர் சொன்னார், லக்ஷ்மி தவம் இருந்தாங்க அந்த ராச நடனம் புரிவதற்கு. அப்படின்னா நாராயணர் வேறு கிருஷ்ணர் வேறு கிடையாது இல்லையா, இருவருமே ஒத்த குவாலிட்டிஸ் தான். ஆனா அந்த அந்த டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, 93% கிருஷ்ணர் 64 குவாலிட்டிஸ்னா இவர் 60 குவாலிட்டிஸ் இல்லையா. நாராயணருக்கு 4 டிஃபரன்சஸ் இருக்கு. அதாவது அங்கே கோலோகத்தில் இருக்கக்கூடிய செயல்பாடு, அதாவது இங்க எல்லாமே ப்ராசஸ். லக்ஷ்மி நாராயணர் எல்லாமே பூஜைகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் தான் இருக்கும் இல்லையா, பாகவத விதி பிரகாரம் கிடையாது இல்லையா. ஆனா இந்த கோபியர்களுக்கு கிடைச்ச அந்த இது அதாவது லக்ஷ்மி பாத்தீங்கன்னா தவம் இருந்ததாக ஐ திங்க் ஈவன் இன் பிரசங்காஸ் ஆல்சோ ஐ ஹர்ட். ஆக்சுவலி வேற கிளாஸ் செஷன்ஸ்ல கூட கேட்டிருக்கேன். அதுக்கு நம்ம குருமாரா சொன்னாங்க, அதாவது ஷீ இஸ் வெரி ஆஸ்டேயர். லக்ஷ்மி என்பவர் மிகவும் அதாவது கற்புள்ள இது. அதனால இந்த ராச நடனத்துல எல்லாம் அவங்க அந்த இதுக்கு போக மாட்டாங்க. ஸோ அதனால ராச நடனத்துல அவங்க கிடையாதுங்கிறத ஒரு வார்த்தை நம்ம குரு மகாராஜ் சொன்னார் ஆக்சுவலி. ஸோ எவ்ரி திங் ஒரு அவதாரத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கே உரித்தான அந்த குவாலிட்டிஸ் இதுக்கு தான் அப்படிங்கிறது உண்டு. ஸோ அந்த ஒரு இதை பரிபாலிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஸோ ஹையஸ்ட் இந்த ஆனா அந்த மேன்மையா இருக்கக்கூடிய அந்த இது கோலோகத்துல நாம இந்த பர்வர்டட் ரிஃப்ளெக்ஷனா தான் நம்ம இந்த பிரபஞ்சத்துல பாக்குறோம் இல்லையா, அதாவது பரக்கிய ரசான்னு பார்ப்போம். ஸோ அந்த இது நம்ம அங்க எது ஹையஸ்டா இருக்கோ அது இங்க லோயஸ்டா நம்ம செயல்படுறோம். ஏன்னா அது ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல செயல்படக்கூடிய தன்மை. ஆனா இங்க நாம அதை மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல பண்றோம் இல்லையா. ஸோ அதனால அது தவறான ஒரு நிலைக்கு போகும். இதே ராச நடனம் நாம பௌதிக தளத்துல நோக்கணும்னா அது மிக தவறுதலான ஒரு நிலையில. அதனால்தான் எல்லாருமே எவ்ரி ஒன் ஹஸ் பின் அட்வைஸ்ட் பாகவதத்தை நாம டைரக்டா 10வது கேண்டோ வாசிக்க கூடாது. ஏன்னா இந்த 9 காண்டங்களை படிச்சு பக்குவம் அடையும் பொழுதுதான்
ராசனத்தினுடைய தெய்வீகமான நிலையை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா. அங்கே உடல் தளம் கிடையாது, அது ஆன்மீக தளத்துல இருந்து நோக்கிறது. ஓகே, அதனால அந்த தளத்துல இருந்து நோக்கும் பொழுது இந்த பாடியிலயும் இதுவே இருக்காது, கான்செப்டே இருக்காது. ஓகே, ஆனா நாம் எல்லாருமே இங்கே பௌதிக தளத்துல உடல் தளத்துல தான் செயல்படுறோம். அதனால நம்முடைய பார்வையே வந்து நோக்கக்கூடிய பார்வையே வந்து உடல் தளத்துல இருந்து தான் நோக்குவோம். அப்ப அது கண்டிப்பா கொச்சையாகத்தான் தெரியும் இல்லையா. அதனால நாம அதை தவறுதலான ஒரு இதுல இருந்து தான் நம்ம பார்ப்போம். அதனால ஒன்று நம்ம தவறுதலான நிலையில இருந்து நோக்கி இதுவா இவ்வளவுதானான்ட்டு நம்ம வந்து மேலும் ஆன்மீகத்துக்கே வராம போறதுக்கான சான்சஸ் உண்டு இல்லையா. அதே மாதிரி இறைவனையவே நாம தவறாக எண்ணக்கூடிய அந்த நிலைக்கு நாம சென்று விடுவோம். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பிரத்யக்ஷ பிரமாணத்தின் மீதுதான் நம்முடைய உணர்தலே வச்சிருப்போம் நம்ம இல்லையா. எடுத்த உடனே நம்ம 10வது கேண்டம், அதனாலதான் கிருஷ்ணா புக்கே நம்ம படிக்கிறோம் இல்லையா. ஹை லெவலா கிருஷ்ணா புக் படிச்சோம்னா 10வது கேண்டம் படிச்ச மாதிரி தான். ஸோ அது மாதிரி நம்ம ஆன்மீக தளத்துல போய் அமரணும்னா அதுக்கான பக்குவம் இருக்கணும், குவாலிஃபிகேஷன் இருக்கணும் நமக்கு. ஸோ பிறந்த உடனே நம்ம டாக்டர் ஆயிட முடியாது, பிறந்த உடனே நம்ம இன்ஜினியர் ஆயிட முடியாது இல்லையா. 1வது கிளாஸ்ல 10வது கிளாஸ் படிச்சு 12வது கிளாஸ் படிச்சு 4 வருடம் 5 வருடங்கள் எல்லாம் அந்த பர்டிகுலர் டிகிரி படிச்ச பிறகுதான் நம்ம வந்து குவாலிஃபைடு இன்ஜினியர், குவாலிஃபைடு டாக்டர்னு சொல்ல முடியும். அவங்க கிட்ட தான் போய் நம்ம மருந்து வாங்குறோம் இல்லையா. ஸோ அதனால வந்து அது முடிக்காத இருந்தா கூட நம்ம போய் வாங்க மாட்டோம் இல்லையா. தே நீட் த லைசன்ஸ் எல்லாமே வேணும். அப்படி இருக்கும் பட்சத்துல ஆன்மீகத்துக்கு மட்டும் நாம் ஏன் குவாலிஃபிகேஷன் வேணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை இல்லையா. வி நீட் குவாலிஃபிகேஷன். அதுக்கான உள்ள குவாலிஃபிகேஷன் என்ன, பியூரிஃபைடு ஆத்மா இல்லையா, சுத்தமான ஆத்மா இருக்கணும். ஆத்ம நிலை, காம குரோத லோப மோக மதம் அக்ஷரம் இதெல்லாம் அப்பாற்பட்ட நிலையில இருக்கணும் நம்ம. அதுதான் பரமஹம்ச நிலை. ஸோ நம்ம வானப்பிரஸ்த நிலையில நாம இந்த பரமஹம்ச நிலை அடையறதுக்கு வந்து நாம முயற்சி செய்யணும். இல்லைன்னா நாம சரணாகதி என்பது நம்ம கிட்ட வரவே வராது, அந்த பண்பு வரவே வராது இல்லையா. பரமஹம்ச குருவை சரணடைபவன் பயிற்சி மற்றும் உபதேசத்தினால், பயிற்சி பிராக்டிஸ், பயிற்சி வந்து வயசான காலத்துல பயிற்சி பண்ணோம்னா உடல் உபாதைகளோட நம்மளால பக்குவப்படுத்தி கொள்ளவே முடியாது. அதனால சிறு பிராயத்துல இருந்தே பயிற்சி பண்ணணும் இல்லையா. விலகி, அதாவது படிப்படியாக உலக ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நம்ம பௌதிகத்துல இருந்தே விட முடியும். எடுத்த உடனே நம்ம டிட்டாச் ஆகி வந்து உட்கார முடியாது. அது ராங் வே ஆஃப் டூயிங் திங்ஸ். அப்படி பண்றவங்களால முழுசா வந்து அவங்களுடைய, அதாவது வெளிப்புற தோற்றத்துல தான் எல்லாமே டிட்டாச்மெண்டா தெரியும், காவி உடை இருக்கும், உள்ளுக்குள்ள அவங்க வந்து அந்த அதுக்கான அந்த பற்றுதல துறந்த அந்த நிலை வந்து பாவம் வந்து இருக்காது. அதுதான் மித்தியாச்சாரன்ட்டு நம்ம படிக்கிறோம் இல்லையா. பகவத்கீதையில ஸ்லோகம் இருக்கு இல்லையா. ஸோ உள்ளுக்குள்ள வந்து இன்னும் பற்றுதலை விடலை, ஆனா வெளிப்புற தோற்றத்துல மட்டும் காவி. ஸோ அது வந்து போலி மனிதன் என்று சொல்லப்படுகிறது. போலியா அவன் வந்து துறவியா இருக்கான்னு அர்த்தம். ஸோ இப்ப எல்லாமே நிறைய மித்தியாச்சாரங்கள் உண்டு இல்லையா. உணர்ந்தறிந்து செய்யக்கூடிய ஆத்மாக்கள் வந்து மிக மிக குறைவு. ஸோ அது மாதிரி அங்காசிரமம் அசத்மம் யூதகாதம் என்னும் அருமையான கூற்று. அதாவது பெண் என்னும் மாயையின் பிடியில் உலகம் முழுவதுமே சிக்கி இருக்கிறது. ஃபர்ஸ்ட் இது உண்டு. ஒருவன் தனது மனைவி என்னும் பெண்ணால் மட்டுமின்றி பல்வேறு பாலொரு இலக்கியங்களிலுமே கட்டுப்படுத்தப்படுகின்றான். உலக வாழ்க்கையில் அவன் சிக்கி அதாவது மனைவி மாத்திரம் கிடையாது, பொன் பெண் பொருள் எல்லாமே இல்லையா. இது எல்லாத்தையுமே வந்து அவன் வந்து அதன் மீது மோகம், நிறைய ஆஸ்திகளை சம்பாதிக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் இல்லையா, நிறைய சாப்பிட்றது, இதெல்லாமே வந்து உண்டு. ஸோ அது எல்லாமே வந்து காமத்தினுடைய விளைவுகள் தான். மேலும் மட்டும் விட்டுவிட முடியாது. மாறாக அவன் பரமஹம்சர் எனப்படும் ஆன்மீக குருவினை சார்ந்தல் வேண்டும். அப்பொழுது தான் அவன் ஆன்மீக வாழ்க்கை எனும் நிலைக்கு படிப்படியாக உயர முடியும். ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நம்ம போக முடியும், எடுத்த உடனே போக முடியாது. தேவலோகத்திற்கு உயர்வதற்கு அல்லது பரம்பொருளுடன் இணைவதற்கு ஒருவனை தூண்டும் உயரிய வேத பாடங்கள் ஆற்றல் குறைந்தோரு காணும். அதாவது நம்ம கர்ம காண்டால இருக்கும் பொழுது கர்ம காண்டக்கும் கீழே இருக்கக்கூடிய சண்டால தன்மை இருக்கக்கூடியவங்களும் உண்டு. அவங்களுக்கு பக்தியே கிடையாது, நாத்திகவாதிகள் இல்லையா. அடுத்து வந்து நெக்ஸ்ட் கர்ம காண்டா, அதாவது பலன் கருதி செயல்கள். அதுக்கடுத்து தான் வந்து நிஷ்காம கர்மயோகம், ஞானம். அதுக்கடுத்து வந்து நம்ம பக்திக்கு ஃபைனலா வர்றது. ஸோ படிப்படியா தான் நம்ம வரும் இல்லையா. ஆனா இதனுடைய டிராபேக்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். கர்ம காண்டால இருந்தா நாம அந்த சேம் கர்ம பலனுக்கு நம்ம கட்டுப்பட்டவர்கள், மீண்டும் மீண்டும் நாம இங்க வந்து பிறவி எடுத்துட்டே இருப்போன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா. நாம செய்த கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு ஞானத்தை அபிவிருத்தி செய்துக்கிறது வந்து இட் இஸ் அ பெஸ்ட். இருக்கக்கூடிய 4 சுக்ருதி நோஸ்லயே ஞானி எனக்கு மிகவும் விருப்பமானவன் பிரியமானவன் பகவானே சொல்றார்
ஆனா அதையுமே வந்து இறைவனுடைய உயர்ந்த ஸ்தானத்தை புரிந்து வந்து அவர்களுடைய ரியலைசேஷன் எடுத்துட்டு வரணும். சொந்தமா வந்து சுய கருத்துக்களை வந்து திணிக்க கூடாது. அது தப்பு இல்லையா? அதாவது மையா அர்ப்பித்தாக நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ பகவத்கீதையில அதாவது மாயினால் ஞான சூன்யமானவர்கள் என்று கருத உண்மை ஞானம் என்பது உலக வாழ்வின் துன்ப நிலையினை இந்த அதாவது நம்ம இந்த 12 காண்டங்களை படிச்சோம்னாக்கா நம்மளை சுத்தி நடக்கக்கூடியது எல்லாமே துன்பமானதுதான் நமக்கு கண்டிப்பா புரிய வரும். இப்பவே ஓரளவுக்கு நமக்கு தெரிய வருது இல்லையா? எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ண வேண்டிய அடுத்தவங்களுடைய தவறுகளை நம்ம அனலைஸ் பண்ண போவே கூடாது. ஏன்னா அந்த கர்மத்தோட நம்ம வந்து பிணைய வேண்டாம். ஆனா நம்ம கண்ணு முன்னாடியே நடக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே தவிர்க்க முடியாததை பார்க்கும் பொழுது யதார்த்தத்தை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. எல்லாருமே இங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க அவங்கவுங்க லெவல்ல அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். இங்க இன்பம் என்பதே கிடையாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம இங்க துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்ம மீண்டும் மீண்டும் இங்க வரணுமா அப்படிங்கிற ஒரு மனசு வரும் நமக்கு இல்லையா? உண்மையில் விடுதலை பெற்றிருக்கும் ஆன்மீக குருவினை ஒருவன் சரணடைதல் வேண்டும். அப்ப குருவை தேடணும். வாழ்க்கையில எதுவுமே இல்லப்பா இல்லையா? அப்போ நம்ம குருவை தேட ஆரம்பிப்போம். ஜிக்னாசு இல்லையா? ஜிக்னாசு பேஸ் அர்த்தாத்தி ஜிக்னாசு பேஸ்ல வரும்போது குருவை தேடி குருவை அடைவோம். அதன் பிறகுதான் பக்குவமான ஒரு ஞானியா ஆக முடியும் இல்லையா? ஸோ நார்மலா நம்முடைய கருத்துக்களை வந்து திணிக்க கூடாது. நிறைய பேர் புஸ்தகங்களை எழுதுறாங்க இல்லையா? அந்த யோகத்துக்காக புஸ்தகங்கள் எல்லாமே ஐ திங்க் லாஸ்ட் வீக் NND பிரபுஜி வரும்போது அவர் எங்கேயோ போனப்போ ஒரு புக்கு கொடுத்துருந்தாங்க. அதுல ஒரு புக்கு எனக்கு கொடுத்துட்டு போனார். இன்னும் நிறைய புக்கு வேணுமா மாதாஜின்னு சொன்னார். எனக்கு வேண்டவே வேண்டாம் பிரபு, ஆல்ரெடி நம்ம தெரிஞ்ச பிலாசபியே என்னால என்னுடைய வீட்டுல வந்து புரிய வைக்கிறதுக்கான ஞானம் எனக்கு இல்லை. ஸோ ஐ எம் ஒன்லி ஸ்ட்ரகிளிங் ஹியர். ஸோ இந்த புக்கையும் கொடுத்துட்டோன்னா அவங்க இதை படிச்சுட்டு இதுதான் ரைட்டுன்ட்டு எங்கிட்ட வாதிச்சாங்கன்னா அதுக்கான விளக்கத்தை கொடுக்கறதுக்கு எனக்கு கண்டிப்பா முடியாது பிரபுஜின்னு சொல்லிட்டேன். நான் புக்ஸே வேணான்னு சொல்லிட்டேன் நான். ஸோ ஏன்னா புக்கு வாங்கி வச்சா கண்டிப்பா படிக்கணும். படிக்கலைன்னா புக்கு எதுக்கு நானும் புக்கு வாங்கினேன்னு நான் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரே ஒரு சம்பிரதாயத்தை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது அதாவது எது ஸ்திரமான அந்த 4 சம்பிரதாயங்களை எந்த ஒரு சம்பிரதாயத்துல இருந்தாலும் அதை நம்ம கரெக்டா ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? அப்புறம் சும்மா ஏதோ எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க எழுதுறத வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதுறதெல்லாம் நம்ம படிச்சுட்டு இருந்தோம்னா அது என்ன ஆகும்னாக்கா இட் இஸ் எ மிக்சர் மாதிரி ஆயிடும் இல்லையா? அந்த மிக்சர்ல இருந்து நம்ம ஒரிஜினல் டேஸ்ட் கண்டுபிடிக்கவே முடியாது. மிக்சர் டேஸ்ட் ஒரு புது டேஸ்ட் வந்து உருவாகிருக்கும். ஸோ அதை தான் கரெக்டு நம்ம அடுத்தவங்களுக்கு எல்லாம் சொல்ல முடியாது. ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் ஹம் சரணம் என்னும் சொல் தெய்வீக முனிவர் வாழும் குடிலை குறிப்பிடுவதாகும். ஓகே, முனிவர்கள் காட்டில் தனிமையான இடத்திலும் அந்த காலகட்டத்துல இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னாக்கா முன்னாடி வந்து காட்டுல இருந்தாங்க. இப்ப நாம யாரும் காட்டை தேடி போறதில்ல. அதனால அந்த மாதிரி துறவற வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்க எல்லாமே இப்ப நாட்டை தேடி இல்லையா இந்த மாதிரி வந்து ப்ரீச்சிங் எல்லாமே வந்து பொது இடங்கள்ல எல்லாமே நிகழக்கூடிய சொற்பொழிவுகள் இதெல்லாமே செய்யறாங்க இல்லையா? ஸோ சங்கீர்த்தனம் இதெல்லாமே பண்றாங்க. இதெல்லாமே மக்களுக்கு என்னன்னா புத்தியை வந்து அவேர்னஸ் கொண்டு வரதுக்கு தான் பக்தியினுடைய முக்கியத்துவத்தை. ஆயினும் ஒருவர் சமய போதகராகி மேலை நாடுகளுக்கு உபதேசிக்க சென்றால் அங்க அவர் ஆடம்பரமான அடுக்குமாடி அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் அவர் வாழ்ந்தாகும். அவர் அங்கேயும் போயிட்டு நான் காட்டுல வாழலான்னு யாரும் வரமாட்டாங்க. வீட்டுல இருந்தாலே வரமாட்டாங்க இல்லையா? நம்ம பிரபுபாதர் அவர் லீலாமிரதத்துல பார்க்கும்பொழுது போவரில இருந்தாரு. அங்க எல்லாருமே குடி போதைக்கு அடிமையாகி இல்லையா? ஸோ கஞ்சா இந்த மாதிரி இதுல எல்லாம் இருக்கக்கூடியவங்க தான் இருந்தாங்க அந்த இடத்துல. வீடு வாசல் அற்றவங்க எல்லாமே அங்க தங்கி இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையை போய் இருந்து இவ்வளவு பெரிய இயக்கத்தை கொண்டு வந்தார். ரொம்ப சிரமப்பட்டு தான் இல்லையா? நிறைய கஷ்டமான சூழ்நிலைலாம் அதெல்லாமே ஒரு ஆன்மீகத்துல தூய்மையான சூழ்நிலையில வாழ்ந்தவங்க ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில போய் அட்ஜஸ்ட் ஆகுறது அவ்வளவு ஈஸியே கிடையாது. நமக்கு அந்த மனதளவுல ஏத்துக்காது இல்லையா? அந்த ஃப்ரிட்ஜ்ல அதாவது ஐ திங்க் அது இனிமேதான் படிப்போம்னு நினைக்கிறேன் இல்லாமத்துல. அதாவது ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃப்ரிட்ஜ்ல நான்வெஜ்ஜும் இருக்கும். அந்த இடத்துல இவருடைய இதுக்குமே வந்து உபயோகப்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும் இல்லையா? அப்படின்னா அவர் எவ்வளவு மனசுல வந்து பக்குவத்தை கொண்டு வந்து இதை அக்செப்ட் பண்ணி பகவானை இந்த சூழ்நிலையுமே இதுல இருந்து மாறணும்ன்ற அந்த பிரயத்னங்கள் வந்து பிரபுபாதர் பண்ணார். நம்முடைய கருத்துக்களை அப்படியே எடுத்துட்டு போகணுமே தவிர நம்ம வீட்டுல நான்வெஜ் பண்றோம் வெஜ் பண்றோம் நானும் பகவானுக்கு நைவேத்தியம் பண்றேன்னு எடுத்துட்டு போக கூடாது. அது மிக மிக தவறான கூட்டு. ஓகே, ரைட்டா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஆகையினால் இக்காலத்தில் ஒரு முனிவர் மக்களை வரவேற்பதற்கும் வர செய்வதற்கும் அவர்கள் கிருஷ்ண உணர்வினை பெறுவதற்கும் முறையான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் இல்லையா? சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் தான் இதை பண்ணார். ஃபர்ஸ்ட்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா கல்கத்தால பெரிய அதாவது பேலஸ் மாதிரி இந்த வீட்டுல வந்து அங்கேதான் வந்து இந்த சீடர்கள் வந்து எனக்கு இந்த ரூம் அந்த ரூம் என்ற அந்த இதுன்னு
கான்செப்ட் வந்து அப்பதான் ப்ரெடிக்ட் பண்ணார். இவங்க இந்த இது வந்து கண்டிப்பா முன்னுக்கு வராது. அதுக்கப்புறம் வந்து பிரபுபாதரை வந்து நீ தனித்து தான் பண்ணணுன்றதையுமே அவர் வந்து சொல்லியிருந்தார். அவரை வந்து மிக்ஸ் பண்ணவே வைக்கல. ஏன்னா இவங்களுடைய இலக்கு எல்லாமே துறவரத்துல போகும்போது ஸ்தலங்களே பார்க்கக்கூடாது இல்லையா? ஆனா ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிடைச்ச பிறகு அந்த வாய்ப்பை உபயோகப்படுத்தி அடுத்தவங்களோட நன்மைக்கு என்ன நம்மளால முடியுமோ அதை செய்யறதுக்கு தான் அதை ஏத்துக்கணும்னு சொல்லியிருந்தார். ஆனா அதனுடைய உண்மையான தத்துவத்தையே அவங்க புரிஞ்சுக்கலாம் அவங்க இல்லையா? இந்த ரூம் எனக்கு, அந்த ரூம் எனக்குன்னு சொல்லிட்டு சண்டை போட்டதுனால அந்த 64 பேர்களுமே வந்து டிஃபரெண்ட் சைத்தன்ய மடங்களாக மாறிவிட்டது இல்லையா? மோட்டார் வண்டிகள் அறிமுகம் இதெல்லாமே சொல்லப்பட்டு இதுல உள்ள உண்மை என்னவென்றால் ஒருவன் தெய்வீகத்திற்காக அவருடைய ஆஸ்திகளை வந்து கண்டிப்பாக வந்து செலவிடலாம் இல்லையா? அதற்காக அவன் நிறைய சம்பாதிக்கவும் செய்யலாம். இப்ப நீங்க இதுக்கு உதாரணம் வாழும் எக்ஸாம்பிளே பாத்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனி இல்லையா? அதாவது பிளானட்டோரியம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கதான் வந்து மேஜர் இது அவங்களோட தான். ஸோ அது அடுத்த வருஷம் வந்து இனாகிரேஷன் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது இன்னும் முடியலைன்றதுனால ஸோ இந்த வருஷமே அது பிளான் இருந்தது. ஆனா முடிக்க முடியாதனால அடுத்த வருஷம் இருக்கு அப்படிங்கிறதுமே நமக்கு தெரியும். ஆனா அவங்க தே ஆர் பிசினஸ் கம்யூனிட்டி இல்லையா? ஸோ இருந்தாலும் அவங்களுடைய மேஜர் இது வந்து கண்ட்ரிபியூஷன் இங்கேயும் அவங்க செய்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்படி இறைவனுடைய தொண்டுக்காக நாம சம்பாத்தியம் செய்து நாம வந்து அதுல ஒரு பகுதியை வந்து மேஜரா நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணும்பொழுது அப்படிப்பட்ட சம்பாத்தியத்தை வந்து அபிவிருத்தி செய்யறதுல தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனா நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக மட்டுமே நாம வந்து ஆஸ்திகளை பெருக்கிறது வந்து பாவத்தை தான் நாம சேர்த்துட்டே இருப்போம்னு அர்த்தம். இதை நாம தெரிஞ்சுக்கோ. அதுதான் உண்மை, யதார்த்தமான உண்மை. இக்காலத்தில் மக்கள் தெய்வீக துறவிகள் அல்லது முனிவர்களை தேடி காற்றுக்கு செல்வது கிடையாது. ஆகையினால் முனிவர்களும் துறவிகளும் உலக வாழ்வின் நவீன வசதிகளும் பழக்கப்பட்டு விட்ட மக்களை கவர்வதற்காக அவங்களும் ஏன்னா அவங்களுடைய ஆலன் கண்டிஷனை வந்து அதாவது நம்ம எல்லாருமே எது வரைக்கும் பௌதிகத்துல இருக்குமோ அது வரைக்கும் நாம தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான். நம்மள மேல எழுத்தி நிக்கிறதுக்காக தான் அவங்க நமக்கு வராங்க, நம்ம கிட்ட வராங்க. பின்னர் படிப்படியாக அம்மக்கள் மாளிகைகளும் அடுக்குமாடி வீடுகளும் தேவையற்றவை என்று கற்றுக்கொள்கின்றனர். உண்மையான தேவை என்பது சத்தியமாக கூடிய எவ்வழியிலேனும் அடிமைத்தனத்திலிருந்து அதாவது அடிமை என்பது இந்த உலக வாழ்க்கை பந்தத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதுவே ஆகும். ஸ்ரீ ரூப கோஸ்வாமி இது வந்து நம்ம பக்தி ரசாமிரத அனாசக்தஸ்ய விஷயான் யதார்த்தம் உபயுஞ்சத நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தி இல்லையா? யுக்த வைராக்கியம் 2 வைராக்கியத்தை படிச்சிருக்கோம். பல்கு வைராக்கியம், யுக்த வைராக்கியம். பல்கு வைராக்கியம் என்பது பக்தியில வந்து மேலோட்டமா செயல்படக்கூடிய தன்மை இல்லையா? அதாவது எது வேணுமோ அதை மட்டும் உபயோகப்படுத்திக்கிறது இல்லையா? அதாவது பலன் தர்றது இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்றோம் இல்லையா? அது எல்லாமே பல்கு வைராக்கியம்னு சொல்லுவாங்க. யுக்த வைராக்கியம் என்பது என்னது? இந்த பௌதிகத்துல இருந்து முழுவதுமே தன்னை வந்து கர்மஞான பாதைகள்ல இருந்து அதனுடைய பலன்கள்ல இருந்து அவங்க முக்தி பெறுறது. வெறுவனே இறை பக்தி பற்றற்ற நிலை போகிறது. அதுதான் வந்து யுக்த வைராக்கியம். ஒருவன் அனைத்து வகை பற்றினையும் ஒழித்தே அதே சமயம் எல்லாம் கிருஷ்ணருடன் தொடர்புடையவையே என்று ஏற்றுக்கொள்வதால் அனைத்துமே இறைவனோட சம்பந்தப்படுத்தும் பொழுது அனைத்தும் அவருடைய கருணை என்பதை நாம் உணரும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அது எல்லாமே தூய்மை அடைகிறது இல்லையா? அவன் தனக்கென எதுவுமே வேண்டா நிலையை எய்தவனாகின்றான். அந்த மனசு கண்டிப்பா வரும். எப்போ இது இறைவனது என்று நாம் உணர ஆரம்பிக்கின்றோமோ அப்போ நம்முடைய உரிமை இங்க எதுவுமே கிடையாது என்பதை வந்து உணர ஆரம்பிப்பான். மேலும் ஒருவன் உலக சொத்துக்களின் மீது பற்று வைக்கக்கூடாது. அதாவது உலகாயுத ஆஸ்திகள் மீது பொன் பொருள் இது மேல எல்லாம் பற்றுதல் வைக்கக்கூடாது. அனைத்துமே இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக உபயோகப்படுத்துறோம், விட்டு விட்டு செல்ல போகிறோம் என்ற அந்த நிலை உணர்தல் மட்டும் இருந்தா போதும். அவ்வளவு இருந்தா போறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு பற்றற்ற தன்மை வரும். ஆயினும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினை பரப்புவதற்காக இவ்வியக்கத்தில் செல்வங்கள் ஏற்றுக்கொள்ளப்படலாம். இறைவனுக்காக நம்ம எவ்வளவு நாளும் சம்பாதிக்கலாம் இல்லையா? அது வந்து அவ்வாறு நம்ம வந்து கடவுளுக்கென்று நம்ம செய்யப்படும் போது நம்முடைய சம்பாத்தியமே வந்து நல்முறையில வந்து வரக்கூடிய சம்பாத்தியமாக மாறக்கூடிய தன்மை கிடைக்கும். அப்படிப்பட்ட சம்பாத்தியத்தை வந்து நாம மேற்கொள்ளலாம். அதாவது அவற்றை யுக்த வைராகியத்துக்காகவும் திறவுநெறிக்காகவும் ஏற்றுக்கொள்ளலாம் என்று அறிக இல்லையா? ரொம்ப அழகான கொடுத்துருக்காங்க. நான் இதை இன்றைக்கு நிறுத்தின அந்த 56 ஸ்லோகம் நாளைக்கு சொல்றேன். ஏன்னா இந்த கருத்துக்களை நிறைய எடுத்து இன்னைக்கு முக்கியம் வாஞ்ச கல்பத ஆரூபியஷ கிருபா சிந்துபியவச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा। நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்